Good evening, everyone. I am Dinesh Prabhu, president of Vice Service Club of GCT Youth for 2020-21. According to the words of Bill Gates, the advance of technology is based on making it fit in so that you don't really even notice it. So it's a part of everyday life. I am very glad to welcome you all for this webinar, Teens Tech Talk, in the platform of Tech Developers Community of GCT, parented by Vice Service Club of GCT Youth. In today's occasion, we have our resource person, Mr. Akash Pawan, final year mechanical student. I am very glad to introduce our guest speaker for today's occasion. He won the first prize in tractor design competition. He lead the youngest Baga SAE team in India, which is placed in top 10 positions in various events. And also, they represented globally GCT in Arizona SAE Baga event. He has an Indian patent, published one research paper in IEEE. He will be joining in the well-known Titan Engineering and Automation, a subsidiary of Tata Group that works on industrial automation for various companies. I am welcome you, Mr. Akash Pawan Anna. I am welcome you. Thanks, Dinesh. Thanks for the introduction. So, sonna mari naan periyal kadaiyadu. So, I'm just an ordinary final year student. So this session will be like how to file a patent or how to do a startup. Ena na or startup aarambichadum kedaiyadhu, but I have a patent adu neraiya per help pannaanga kadachichu enakku. We'll be looking to why do we need to do a startup or why do we need to file a patent. So andha mari polam. So I think my audio is audible, right? My voice is audible, right, everyone? Once again, அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் எவ்ரி ஒன் மியூட் யுவர் செல்ஃப் அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா வந்து சாட் பாக்ஸ்ல போடுங்க. நான் அந்த குயரிஸ் அண்ணா கிட்ட கேட்டு சொல்றேன். What is your biggest dream in life? So ellarum unga chat box la answer pannunga. What is the biggest dream do you have in your life? Ana chat box la answer vandadha na adut proceed pannuven. Yes, man, kandipa kudupanga nenikiren. Please guys, unga chat box la kudunga. To be independent, Akshaya Mohan. Yeah. Okay, fine. Become a restaurant terror. Restaurant என்னன்னு தெரியல எனக்கு. Okay, my own startup company. விமலா நான் சொல்லியிருக்காரு. பெரிய ஆள் இருக்காங்க செஷன்ல. Okay, to become an IAS officer, great. எல்லாருக்கும் என்னோட screen தெரியுதுல? தெரியுதுண்ணா, it's visible. Okay, சரி, ஓகே, அவ்வளோ பேர் தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேர் தான் செஷனில் இருக்காங்களான்னு தெரியல. ஓகே, ஸோ நான் கொஞ்ச நாளாக இந்தியாவுக்கும் சைனாக்கும் லைக் நிறைய டென்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சைனீஸ் ஆர்ட்ஸ் எல்லாம் பேன் பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் சொன்ன ஆம்பிஷன்ஸோட ஒரு ஆவரேஜ் சைனீஸோட ஆம்பிஷன் வில் பி 100 டைம்ஸ் தட் ஆஃப் அன் இந்தியன். ஸோ நீங்கள் இந்தியாவில் ஒரு ஆவரேஜ் சிட்டிசன் எவ்வளோ ட்ரீம்ஸ் வச்சுருக்கானோ அதோட 100 டைம்ஸ் ஆஃப் சைனீஸ் சிட்டிசன். ஸோ அதனால் என்னென்ன நடந்திருக்குன்னு பாருங்க சைனாவில். ஸோ இந்த சார்ட்ல வந்து இட்ஸ் ஷோயிங் ஹவு மெனி நம்பர் ஆஃப் யூனிகார்ன்ஸ் பை கண்ட்ரி. ஸோ ஒரு யூனிகார்ன்னா என்னன்னா, இட்ஸ் அ கம்பெனி விச் இஸ் வேல்யூட் அட் $1 billion. $1 billion இட் வில் பி அரௌண்ட் 7,000 crores இன் இந்தியன் மணி, அதுக்கு மேலே இருக்கும். ஸோ நம்பர் ஆஃப் ஸ்டார்ட்அப்ஸ் இன் கண்ட்ரிஸ் விச் ஹவ் வேல்யூஷன் ஓவர் 7,000 crores, China has overtaken United States this year. In the 2020, the number of unicorn startups in China is greater than United States. So, in India, there are 13 startups. That's why there are Chinese investors. So, that's why there are a lot of people. So, this is the Chinese people's aspirations. So, in the slide, in 2017, the slide. ஸோ இதில் நம்பர் ஆஃப் ஸ்டார்ட்அப்ஸ், யூனிகார்ன் ஸ்டார்ட்அப்ஸ் அவுட் சைட் யூஎஸோட லோகோஸ்லாம் இருக்கும்.
இங்கிட்ட பாத்தீங்கன்னா சைனால தான் பாதிக்கு மேல இருக்கு, என்னென்னமோ இருக்கு அவங்க மொழியில இருக்கு எனக்கு புரியல. நம்ம இந்தியாவில ரொம்ப கம்மி ஸ்டார்ட் அப் தான் இருக்கு, அது முக்காவாசி சர்வீஸ் பேஸ்ல இருக்கு, அது முக்காவாசி எல்லாமே இந்தியன் மார்க்கெட்ஸ்ல இருக்க ஸ்டார்ட் அப்ஸ் தான் நிறைய இருக்கு. ஸோ இது ஒரு பிக் ப்ராப்ளம் இன் இந்தியா. இந்த செஷன்ல வந்து நவீன் சொன்னாரு யூ ஷுட் டாக் அபவுட் பேட்டன்ட் சொல்லிட்டு. ஸோ பேட்டன்ஸ் பத்தி அதை எப்படி ஃபைல் பண்ணணும் அப்படின்னா நீங்க யூடியூப்ல அடிச்சா நிறைய வரும், நான் சொல்றதுன்னு ஒன்றும் இல்லை. பட் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லி ஆகணும், 2016 வந்து நம்பர் ஆஃப் பேட்டன்ஸ் யூஎஸ் பேட்டன்ஸ் ஃபைல்ல வந்து சைனா தான் ஃபர்ஸ்ட். ஸோ எவ்வளோ அதிகமானா அது கீழே இருக்க 4 கண்ட்ரிஸோட அதிகம், யூஎஸ் ஜப்பான் கொரியா அண்ட் இபிஓ 4 அதிகமான சைனா ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வெறும் 45,000 தான், நம்ம கோயம்புத்தூர்லேயே 45,000 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்கும். ஸோ இது ரொம்ப கவலை கிடைக்கமான இடம். ஸோ நம்ம இதுல இருந்து என்ன கத்துக்கணும்னா வி ஷுட் லேர்ன் ஃப்ரம் சைனா. சைனா வந்து தே ஆர் இன் த ரைட் பொசிஷன், தே ஆர் டூயிங் எவ்ரி திங் ரைட், மேபி எவ்ரி திங் ரைட் இல்லை, இந்த எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ் தேர் டூயிங் மெனி திங்ஸ் ரைட். அவங்களோட ஆஸ்பிரேஷன்ஸும் நிறைய இருக்கு, நம்ம இந்தியன்ஸ் மாதிரி ரொம்ப கம்மியா இல்லை. நம்ம இந்தியன்ஸோட டிபிக்கல் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, வி ஹாவ் டு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வி வில் ஹாவ் அ குட் லைஃப், அவ்வளோதான் இருக்கு. ஆனால் அதனால ஒரு நாடு முன்னேற முடியாது. அஸ் இன் ரிசர்ச் இன்வென்ஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் வில் ப்ரொபல் அ கண்ட்ரி டு கிரேட்னஸ். நோ கண்ட்ரி ஹஸ் பிகம் கிரேட் பை ஜஸ்ட் பீங் த பிக்கெஸ்ட் மார்க்கெட் ஃபார் அதர்ஸ். நம்ம வி ஆர் ஜஸ்ட் கஸ்டமர்ஸ் ஆஃப் வேரியஸ் கம்பெனிஸ், வி ஆர் நாட் பில்டிங் எனி கம்பெனிஸ் ஹியர் ஃப்ரம் இந்தியா ஃபார் த வேர்ல்ட். ஸோ தட்ஸ் த பிக்கெஸ்ட் ப்ராப்ளம் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓகே நான் சொன்னதெல்லாம். இப்போ அனதர் கொஸ்டின் டு யூ ஆல், ஸோ ஒய் டு யூ வாண்ட் டு பி அன் ஆண்டர்பிரினர்? ஸோ நீங்கள் யாரெல்லாம் யாரோ ஆன்சர் பண்ணியிருந்தாங்க மை ஸ்டார்ட் அப் மை ஓன் ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு சாட் பாக்ஸில் சொன்னால் நல்லாயிருக்கும். Why do you want to be an entrepreneur? ஐயோ யாராவது சொல்லுங்கப்பா. சாட்டே போட மாட்டேங்கிறாங்க. Guys, நம்ம அண்ணா தான் சொல்லலாம், க்வெஸ்சன்லாம் கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விமல் விமலண்ணா சொல்லிட்டார் ஃப்ரீடம். ஓகே, நம்ம இன்னொருத்தவங்க கையில இருந்து சம்பளம் வாங்க தேவையில்ல, வி கேன் பி அவர் ஓன் பாஸ். யா, வாண்ட் டு பிகம் த கிங் ஆஃப் ஓன் கிங்டம். யா, சுந்தர கணேஷ் சொல்லியிருக்காப்புல. ஓகே, கிங் ஆஃப் கிங்டம்னா லைக் நீங்க ஒரு 10,000 crore சொத்து வச்சுக்கணுமா இல்லை அந்த மாதிரி ஆச்சு? சரி ஓகே, வில் அடுத்து போகலாம். நீங்கள் என்ன என்ன ஒரு ஆஸ்பிரேஷன், நீ ஒரு பணக்காரன் ஆகணும், யூ நீ நாட் ஒர்க் ஃபார் மணி, மணி ஒர்க்ஸ் ஃபார் யூ, அப்புறம் வேறு என்ன ஆஸ்பிரேஷன்ஸ் இருந்தாலுமே, ஸோ அது எல்லாமே ஃபைனலாக எங்கே போய் முடியுதுன்னா இட்ஸ் குட் ஃபார் த கண்ட்ரி அண்ட் பீப்புள். நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினர் ஆனால் யூ கிரியேட் ஜாப்ஸ், ஒரு 10 வேலையாக இருந்தாலும் 100 வேலை, ஒரு 100 ஜாப் கிரியேட் பண்ணாலும் யூ கிரியேட் சம் கைண்ட் ஆஃப் ஜாப் டு த கண்ட்ரி. ஸோ நீங்கள் ஆண்டர்பிரினர் ஆறுனால யூ கிரியேட் ஜாப்ஸ், இட்ஸ் குட் ஃபார் த கண்ட்ரி, அது நான் சொல்லிட்டேன். அடுத்து இதுக்காச்சும் ரெஸ்பான்சர் வருதான்னு பார்ப்போம். ஸோ த நெக்ஸ்ட் கூகுள் வில் பி ஃப்ரம் ஜிசிடி. இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? சாட்டில் ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு ஹாய், எஸ், நோ, நாட் பாசிபிள். யாரும் அவன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கா வந்து? எஸ் சுத்ர கணேஷ் எஸ் சொல்லியிருக்காப்புல. டுகெதர் வி கேன். எஸ் எஸ் Sure, with perseverance we can, yeah. Google is a SaaS company. No, it's an advertisement company, I would say. Okay. But Google mari or market capitalization or a monopoly, and the other mean panna Google oda actual business model solala, a company like Google. Yeah. Okay. ஸோ நம்ம ஏன் ஆகணும் அப்படி இல்லாமல் நமக்குல என்ன அட்வான்டேஜ் இருக்குது, காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் ஜிசிடியில் இருக்கனால, ஹவு கேன் வி பிகம் த நெக்ஸ்ட் கூகுள் ஆர் நெக்ஸ்ட் பிக் கம்பெனி? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வி ஹாவ் த சீப்பஸ்ட் இன்டர்நெட் அஃப்கோர்ஸ். நம்ம யா ப்ராடக்ட் கம்பெனி, யா தட்ஸ் குட். SaaS இஸ் ஆல்சோ சாஃப்ட்வேர் இஸ் ஆல்சோ ப்ராடக்ட். ஓகே, யூ ஷுட் அக்ரி த மெம்பரமாக கேட்குறாரு. We have the cheapest internet in the world. There is enough information and knowledge about every topic. நீங்க எதை பத்தி படிக்கினாலும் அதுக்கு இன்டர்நெட்ல எல்லாமே இருக்கு. மேபி அது ஆக்சுவல் எப்படி பண்ணணும்
அந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்காது, பட் யூ கெட் ரா டேட்டா, யூ கேன் ப்ராசஸ் ஃப்ரம் தட். ஸோ தட்ஸ் த ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் வி ஹேவ் ஹியர் பை இன் இந்தியா. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸ் இன் இந்தியா வந்து தே டார்கெட் ஒன்லி டாப் 300 மில்லியன் பீப்புள். என்ன சர்வீஸாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் மார்க்கெட்டிங் இது இகாமர்ஸ் கூட இட் ஹேஸ் லைக் 50 மில்லியன் கஸ்டமர்ஸ் ஆஃப் இந்தியா தான். டாப் 300 பீப்புள் மட்டும்தான் தேர் ஆக்சசபிள் டு எவ்ரி சர்வீஸ். அந்த கீழ் நம்ம பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 130 crores, தட் இஸ் 1.3 பில்லியன். நம்ம 1 பில்லியன் பீப்புளுக்கு இன்னும் எந்த ஒரு சர்வீஸோ, அவங்கள ஹெல்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஸ்டார்ட் அப்போ எதுவுமே இன்னும் பில்ட் பண்ணலை. ஸோ வி ஹாவ் அன் அன்டாப்டு 1 பில்லியன் பீப்புள் ஆப்பர்ச்சுனிட்டி ஹியர் இன் இந்தியா. அந்த அட்வான்டேஜில் இன்னும் என்னென்னா, நம்ம வந்து வி லிவ் இன் வில்லேஜஸ், நம்ம எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பஸ் தான் வரும். ஸோ வி நோ ஹவு திஸ் திங்ஸ் ஒர்க் அட் வெரி லோ லெவல், அண்ட் அந்த பாப்புலேஷன் லெவலில் எப்படி பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லி தெரியும். ஸோ வி ஆர் இன் அ குட் பொசிஷன் டு அப்சர்வ் தம் அண்ட் வி கேன் திங்க் சொல்யூஷன்ஸ் ஃபார் தம். ஸோ தட்ஸ் அ செகண்ட் அட்வான்டேஜ். தேர்ட் வந்து ஒர்க் ஃபோர்ஸ் அண்ட் கேபிட்டல். நம்மகிட்ட வேலை கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நல்லா வேலை செய்ய தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்புறம் பணம். ஸோ என்ன ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னா மேபி பணம், பூட் ஸ்டார்ட் அப்னா பணம் தேவையில்லை, பட் பணம் வேணும் அப்படின்னா யூ கேன் ரைஸ் மணி. உங்கள்கிட்ட நிஜமாகவே நல்ல ப்ராடக்ட் இருக்கு, ஒரு நல்ல டீம் இருக்கு, எக்ஸிக்யூட் பண்ண முடியும், நல்ல மார்க்கெட் இருக்குன்னா யூ கேன் ரைஸ் அபவுட் $500 million. எவ்வளோ லைக் 3,000-4,000 crores வந்து கோயம்புத்தூர்ல இருந்துட்டே நீங்கள் ரைஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கூகுள் ஜஸ்ட் ரைஸ் 36.1 மில்லியன், அவ்வளோதான் ரைஸ் பண்ணாங்க அவங்களோட கம்பெனி பப்ளிக் ஆக முன்னாடி. ஸோ பணமும் இங்கே பிரச்சனை இல்லை, ஒர்க் ஃபோர்ஸும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு, அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு, இன்ஃபர்மேஷன் இருக்கு, பட் எங்கே எதனால நம்மளால பண்ண முடியல இந்தியாவில்? ஸோ அதை பற்றி அடுத்து பேசுவோம். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய நாய்ஸ் இருக்குது, அவன் கோர்ஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் கோர்ஸ் இருக்குது, யூடியூப்பில் 1000 பேர் வீடியோ போடுறாங்க, யூ கெட் a lot of books, நிறைய பேர் நிறைய பேசுறாங்க. இப்போ நான் கூட சம்மந்தமெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன், பட் பேசிக்காக நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில் 3 ஸ்பிட் பண்ணுறேன் இன் ஆர்டர் டு ஸ்டார்ட் அ கம்பெனி ஆர் எனி திங். ஸோ ஃபஸ்ட் வந்து சயின்ஸ் அண்ட் மேத். நம்ம இந்தியன்ஸ் வந்து வி ஆர் சம் வாட் குட் அட் திஸ் சயின்ஸ். நம்ம இன்ஜினியரிங் தான் படிக்கிறோம், வி நோ ஹவு திங்ஸ் ஒர்க், ஹவு டு மேக் திங்ஸ் ஒர்க். ஸோ இது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஸோ வி ஆர் சம் வாட் குட் அட் திஸ், பட் சிலர் வந்து நான் குறிப்பிட்டு சொல்லணும், ரிசர்ச் கவர்மெண்ட்ல வந்து ரிசர்ச் பண்ணா மாசம் மாசம் 40,000 தராங்க, ஸோ அந்த ஃபெலோஷிப் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற பேர்ல ரிசர்ச் பண்றவங்க தே ஆர் லைக் பேட் டு வெரி பேட் டு திஸ் கண்ட்ரி. ஏன்னா ஒரு எந்த ஒரு டெக்னாலஜி பிரேக் த்ரூ ஹேப்பன்ஸ் அட் இன்டென்சிவ் ரிசர்ச். ஸோ இப்போ இருக்க மிஷின் லேர்னிங் அல்காரிதம்ஸும் சரி, டெஸ்லாவோட கார் பேட்டரி பேக்கேஜ் சரி, ஒரு பிஹெச்டி ஸ்டூடெண்ட் தான் முக்கால்வாசி அந்த ரிசர்ச் பிரேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அகாடமிக் ரிசர்ச் வந்து இட்ஸ் கோயிங் இன் அ பேட் வே இன் சம் காலேஜஸ். ஸோ ஸோ அது வந்து மாற்றணும் சயின்ஸ் அண்ட் மேத்தில். செகண்ட் வந்து ஹவு மணி ஒர்க்ஸ். இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான டாபிக்னு சொல்லலாம். இந்தியாவில் வந்து நிறைய பேர்த்துக்கு ஃபைனான்சியல் லிட்ரஸி கிடையாது. ஈவன் பீப்புள் வித் ஃபினான்ஸ் டிகிரிஸ்க்கு தே டோன்ட் நோ ஹவு மணி ஒர்க்ஸ், மணி எப்படி எப்படி இந்த டாலர் ரேட்டுக்கு இந்தியா ரேட் வருது, ஸோ எப்படி ஸ்டாக் மார்க்கெட் ஒர்க் ஆகுது, அதெல்லாம் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் சில மைக்ரோ எக்கனாமிக் கான்செப்ட்ஸும் தெரியாது, சப்ளை டிமாண்டோட ப்ரின்சிபல்ஸு அந்த மாதிரி சில சில ரொம்ப பேசிக் தான். நீங்கள் ஒன்றும் ஸ்டாக் டெய்லி ட்ரேடர் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு தெரியுது அவ்வளோ, பட் யூ நோ ஷுட் நோ ஹவு திங்ஸ் ஒர்க். இதெல்லாம் தெரியலாம் கூட பரவாயில்ல. இன்னொரு பெரிய விஷயம், நம்மகிட்ட ஒரு இது நம்ம சோஷியல் மீடியா மூலமாக நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். லைக் இப்போ ஒரு கம்பெனி வருது, ஒரு கார்பரேட் கம்பெனி வரும்னா, ஸோ தே நம்மகிட்ட இருந்து உழைப்பை சுரண்டி தான் தே ஏர்ன் மணி, அவர் நம்மகிட்ட இருந்து ரிசோர்ஸஸ் சுரண்டி தே ஆர் டேக்கிங் மணி ஃப்ரம் அஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப தப்பு. மேபி சில இது என்விரான்மெண்ட் டேமேஜ் அதெல்லாம் விட்டுருங்க, பட் யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் வெல்த் இஸ் நாட் அ ஜீரோ சம் கேம். ஒரு ஜீரோ சம் கேம்னா ஒருத்தர் கெயின் பண்ணானா இன்னொருத்தர் லாஸ் பண்ணாதான் இன்னொருத்தவங்க கெயின் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது வெல்த். இப்போ தினேஷ் வந்து ஒரு மல்டிமில்லியனர் ஆனால் ஹீல் ஸ்பெண்ட் மோர், ஹீல் பை மோர் திங்ஸ், ஹீல் மேக் அதர் பீப்புள் ரிச். அவன் ஒரு நல்ல ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சு, ஸோ இஃப் ஹி சக்சீட் he'll be inspiration for others and ellarume vandu they'll be trying to be millionaires, ellarume aagalam. So on the best part vandu everyone will grow and the country becomes like a competitive like US or China. இவ்வளோ இது கூட தெரியும் நாங்க இப்போ எல்லாரும் வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா ராக்கெட் ஹப், ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் போட்டுருக்காங்க. ஸோ அந்த MLM ஸ்கேம்ஸ் கூட நம்மளால MLM scams கூட we are not aware of. like
அது எப்படி பணம் வருது நமக்கு, இன்னொருத்தனுக்கு சேர்த்தாதான் நமக்கு பணம் வருதுன்னா அது எப்படி வருது, வந்தா கரெக்டா, இது ஆர்பிஐல சர்டிஃபை பண்ணிருக்காங்களா, சோ இது இது இவ்வளவு ஈஸியா பணம் கிடைக்குதுன்னா மத்தவங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, சோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும் நீங்க. சோ பேசிக்கா யூ ஷுட் நோ ஹவ் மணி வர்க்ஸ். யா விமனா சொல்லிருக்கா, தேர் இஸ் நோ ப்ராடக்ட் இன் த வேர்ல்ட் அஸ் தட் இஸ் டேர்ம்ட் அஸ் ஃப்ரீ. ஸோ அப்போ கூகுள் வந்து ஃப்ரீ அவனுக்கு கொடுக்குறான்னா தட் இஸ் நாட் கிவிங் இட் ஃபார் ஃப்ரீ, யூ ஆர் த ஆக்சுவல் ப்ராடக்ட். ஸோ இவங்களோட உங்கள்ட்ட இருந்து டேட்டா இருக்கிறாங்கல்ல அதுதான் அவங்க ப்ராடக்ட். ஸோ அது ஒரு நல்ல பாயிண்ட் விமரானா சொன்னது. த தேர்ட் இஸ் ஹியூமன் பிஹேவியர். இது எவனும் கண்டுக்கூட மாட்டான் யாராவது சொல்லிட்டு இருக்கீங்க, பட் எல்லா கம்பெனிஸும் தேர் வி ஆர் பில்டிங் ப்ராடக்ட்ஸ் ஃபார் கஸ்டமர்ஸ் தானே. எனிவர் லைக் ஒரு ஹார்ட்வேரா இருக்கட்டும் ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்டா இருக்கட்டும், வி பில்ட் ஃபார் கஸ்டமர்ஸ் தான். ஸோ தட் இஸ் க்ரூஷியல் ஃபார் எனி ஸ்டார்ட் அப் ஆர் எனி ஒன் ஹூ வாண்ட்ஸ் டு பி பார்ட் ஆஃப் திஸ். ஸோ ஃபேஸ்புக் டிக்டாக்லாம் தே ஹாவ் லைக் தே ஹாவ் வேரியஸ் மெட்ரிக்ஸ். ஓகே, உன்னை அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. டிக்டாக் மாதிரி ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரிட்டன்ஷன் இருக்க ஆப் வந்து ஃபேஸ்புக் கூட எந்த ஆப்மே கிடையாது வேர்ல்டில். ஸோ ஹியூமன் பியரை ஹேக் பண்ணும். ஸோ இந்த மூணு விஷயமும் உங்களுக்கு அட்லீஸ்ட் சயின்ஸ் அண்ட் மேத்ல வி ஆர் ஆல்ரெடி அட் சம் குட் லெவல், பட் இந்த டூ திங்ஸ் வி டோன்ட் லேர்ன் அட் காலேஜ் ஆர் வி ஆர் நாட் தாட் அபவுட் திஸ் இன் ஸ்கூல் ஆர் சம்வேர், பட் யூ ஹாவ் டு லேர்ன் டு பி சக்சஸ்ஃபுல். ஆ ஓகே, ஸோ அதுவும் சொல்லியாச்சு. ஸோ வாட் இட் டேக்ஸ் இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா ஸோ என்ன பண்ணலாம், ஸோ என்னதான் வேணும் கம்பெனி சக்சஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த நாலு விஷயம் தான் நான் சொல்லுவேன். எனி கம்பெனி தட் சால்வ்ஸ் அ ப்ராப்ளம் ஆர் ஹேஸ் அ விஷன் ஃபார் அ ஜாப் டு பி தட் இஸ் ஆல்ரெடி பீங் டன் பை சம் பீப்புள், அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் எனி கம்பெனி. ஸோ தட் இஸ் இம்பார்ட்டன்ட். அண்ட் நீங்கள் என்ன ஒரு ப்ராடக்ட் போனாலும் இட் ஷுட் பி ஃபார் த மார்க்கெட், அண்ட் தேர் சம்திங் கால் ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட், அதெல்லாம் நிறைய உள்ள நிறைய இருக்குது. பட் நீங்கள் பண்ணுற ப்ராடக்ட் ஒரு மார்க்கெட்டுக்கு தேவையான ப்ராடக்டாக இருக்கணும், செல்லபிள் நிறைய இருக்குது. ஸோ ப்ராடக்ட் மார்க்கெட் ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இருந்தாலும் ஒரு நல்ல டீமோ ஒரு எக்ஸிக்யூஷன் இல்லைன்னா யூ கான்ட் பி சக்ஸஸ்ஃபுல். மெனி சக்ஸஸ்ஃபுல் ஒன்று சூப்பரான ப்ராடக்டாக இருக்கும், பட் ஆனால் யாரும் இது பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ஸோ நல்ல டீமே எக்ஸிக்யூஷன் வேணும். இந்த ஃபைனல் ஒன் இஸ் க்ரோத் அண்ட் எக்ஸ்பான்ஷன். ஸோ திஸ் இஸ் லிட்டரலி க்ரூஷியல். கூகுள் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளஸ்னு ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் ஃபேஸ்புக் ஆப்போசிட்டாக ஒரு ரிலீஸ் பண்ணாங்க, பட் தே கான்ட் க்ரோ அண்ட் எக்ஸ்பேண்ட். ஏன்னா அவங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்மில் எப்படி ட்ராக்ஷன் கொண்டு வரும்னு தெரியல அவ்வளோ பெரிய கம்பெனிக்கே. ஸோ இந்த நாளுமே இருந்தால் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப் நீங்கள் ரன் பண்ண முடியும். இதில் வந்து நடுவில் கேபிட்டல் வந்து மேயர் மே நாட் பி ரெக்வைர்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஜோவா பார்த்தீங்கன்னா தே நெவர் ரைஸ்ட் மணி ஃப்ரம் எனி ஒன், பட் தே பில்ட் அ பில்லியன் டாலர் கம்பெனி ஹியர் ஃப்ரம் இந்தியா. இப்போ தென்காசியில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ், தென்காசிலி எல்லா கிராமங்களையும் தே ஹாவ் தேர் ஆர்என்டி சென்டர்ஸ். அந்த அதர் ஹேண்ட் நம்மகிட்ட பணம் ரைஸ் பண்ணோம்னா அதுவும் பண்ணலாம், பட் வந்து எல்லாத்துலேயும் வந்து வி ஷுட் ஹாவ் அ பிஸ்னஸ் மாடல். ஒரு பிஸ்னஸ் நீங்கள் நல்ல ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருங்க, பட் அது எப்படி விற்கணும், அதுலேருந்து எப்படி பணம் பார்க்க போறீங்கன்னு தெரியலனா யூ கான்ட் ஹாவ் அ சக்சஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப். ஃபைனலாக நான் சொல்லணும்னா சாஃப்ட்வேர் இஸ் ஈட்டிங் த வேர்ல்ட். இது வந்து ரொம்ப குரூஷியல். என்ன சாஃப்ட்வேர் வந்து இட்ஸ் பிளேயிங் அ மேஜர் ரோல் இன் டுடேஸ் ஹியூமன் எவல்யூஷன். சாஃப்ட்வேர் எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ ரீசெண்டாக இப்போ ஏஐ ஃபீல்டில் வந்து என்ன ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு யாராவது சொல்ல முடியுமா எனக்கு? ஒரு ஒன்றரை வாரமா அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும். அது எனக்கு லைக் ஆசமாக இருந்துச்சு அதை பார்த்தோன்னே, இப்படி வந்துருச்சு, இவ்வளோ ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஏஐ அல்காரிதம் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இட் வில் ரீப்ளேஸ் மெனி ஜாப்ஸ். யாராச்சும் மிஷின் லேர்னிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா தான் அது சொல்ல முடியுமா எனக்கு? ஓகே, ஸோ ட்ரோன் கிடையாது, ட்ரோன்லாம் ரொம்ப பழசுடா. நான் கேட்குறது மிஷின் லேர்னிங்ல. சரி, இப்போ இப்போ கூகுள் பண்ணுங்க ஒரு மிஷின் லேர்ன். ஓப்பன் ஏ இலான் மஸ்க் கூட கம்பெனி வந்து GPT-3 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி போய் கொஞ்சம் படிங்க. ஸோ அது மட்டும் இந்தியாவில் வந்துச்சுன்னா கண்டென்ட் ரைட்டர்ஸ்க்கான ஜாப் முடிஞ்சிச்சு, க்ளோஸ். நியூஸ் பேப்பர் கம்பெனிஸ் தே நோ நீட் எனி கண்டென்ட் ரைட்டர்ஸ் இனிமேல். நிறைய நல்லா இருந்துச்சு அந்த டூல், நீங்கள் போய் பாருங்கள் அப்புறமேல். ஸோ இதெல்லாம் அப்டேட்டாக இருங்க. சாஃப்ட்வேர் இஸ் ஈட்டிங் த வேர்ல்ட், அதை போய் மறந்துடலாம் நீங்கள். ஓகே.
ஓகே ஆ அடுத்து வந்து இது என்னோட ஃபிலாசபி. நான் இப்படி தான் எல்லாமே பண்ணுவேன். ஹவு டு டூ எனி திங், ஐ ஸ்டடி லாட் அபவுட் சம்திங், ஹவு டு டூ சம்திங். அது எப்படி பண்ணணும்னு சொல்லி நான் நிறைய படிப்பேன். யாராச்சும் ஆல்ரெடி பண்ணிதான் அவங்கள்ட்ட பேசுவேன், லைக் அவங்களோட பிளாக்ஸ் படிப்பேன், அவங்கள பற்றி ஆர்டிகல்ஸ் என்ன அதையும் படிப்பேன். எல்லாத்தையும் படிச்சுட்டு ஐ மேக் மை ஒன் மே. ஸோ இது இப்படி இருக்குது, இது இப்படினாலும் இப்படி பண்ணியிருக்காங்க, ஸோ நமக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணுவேன். சில சில விஷயத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப் இருக்கக்கூடாது, கடைசி ஸ்டெப்புக்கு டேரெக்டாக போயிருங்க. போயிட்டு நீங்கள் ஒரு சொல்யூஷன் ஃபிகர் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே ரெண்டு போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டு க்ராஸ் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பயாஸ் வந்துடும், ஓகே இது இப்படி தான் பண்ணுறாங்க, ஸோ வந்து நம்ம இப்படியே விட்டுலாம் அப்படின்னு சொல்லிடணும். நீங்கள் தேர்டு ஒரு வே நீங்கள் வந்து திங்க் பண்ணிவிட்டு மேலே போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நியூஸ் பேப்பர் கம்பெனிஸ்லாம் தே தாட் அவங்களோட ட்ராக்ஷன் குறைஞ்சிட்டே இருக்கும்போது என்ன நினச்சாங்க, ஒரு நல்ல பேனர் வைக்கணும், நல்ல ஹெட்லைன்ஸ் இருக்கணும், நல்ல அட்ராக்டிவான கண்டென்ட் போடணும், நம்ம சேல்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கு, அதான் ப்ராப்ளம்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தாங்க. பட் தே நெவர் நோ தட் ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டர் ஆர் ரீப்ளேசிங் நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் நியூஸ். ஸோ அதை வந்து அவங்க நிறைய பேர் பார்க்கவே முடியல. தே ஹேட் அ பயாஸ், ஓகே நம்ம செல்லாலனா இதுதான் பிரச்சனையா இருக்கும்னு சொல்லி ஆல்ரெடி பீப்புள் வந்து எழுதி வச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பண்ணால் நியூஸ் பேப்பர் நல்லா விற்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பயாஸில் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் ஃப்ரம் ஸ்க்ராச் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுதான் நானும் சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ நானே இப்போ நான் இந்த செஷன் எடுக்கிறேன்னா நான் சொல்றது எதுவுமே கரெக்டாக இருக்காது, எல்லாமே தப்பாக இருக்காது. நான் சொல்றதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் உங்களோட கரெக்ட் மெத்தட் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணணும், அதை நான் சொல்கிறேன். ஆ ஓகே. ஸோ டிசிடி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும், இவ்வளோ சொல்லிட்டீங்க, பட் இப்போ என்ன எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன பண்ணணும்னு எதுவுமே சொல்லலை ஏன்னா. ஸோ அதுக்கு தான் இது நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இது நான் பண்ண ஃப்ரேம் ஒர்க் காலேஜில் இருக்கும்போது ஃப்ரம் செகண்ட் இயர் நான் சொல்லுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஐ எப்பயுமே வந்து ஐ ஹாவ் அ ஐ ஆன் லைக் வாட்ஸ் அ ப்ராப்ளம், ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு ஏதோ ப்ராப்ளம் தேடிட்டே இருக்கணும் நம்ம, ஆர் ஐடியாஸ் புதுசாக டெவலப், மற்ற நிறைய படிக்கணும், நிறைய ரியல் லைஃப்ல நிறைய பேர் பார்ப்போம். ஸோ அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை நோட் பண்ணிகிட்டே வரும், நோட் பண்ணிகிட்டே வந்து. ஸோ ஓகே அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த ஃப்ரேம் ஒர்க் ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு ஸ்டைலில் அதை பற்றி சொல்லியிருக்கேன் நான். இந்த ஃப்ரேம் ஒர்க் எப்படின்னா, யூ ஷுட் ஜென்ரேட் அ லாட் ஆஃப் ஐடியாஸ் ஃபார் ப்ராப்ளம்ஸ். அதை வந்து அந்த ஐடியா அதுக்கான மார்க்கெட் இருக்கா, அதையே முன்னாடி யாருமே சால்வ் பண்ணலை, சால்வ் பண்ணும்போது என்ன டிஃபிகல்ட்டி வந்துச்சுன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணிட்டு யூ ஷுட் பில்ட் ப்ராடக்ட்ஸ், கேன் பி எதர் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் எதோ இருந்தாலும், பட் யூ ஹாவ் டு பில்ட். ஓகே அப்புறம் திருப்பி வேலிடேட் பண்ணும், ஃப்ரம் ப்ராடக்ட் பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் வேலிடேட் பண்ணிட்டு திருப்பி ஐடியாஸ் ஜென்ரேட் பண்ணும். இது ஒரு சைக்கிள், இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃப்ரேம் ஒர்க் நான் சொல்லியிருக்கிறது. பட் வந்து இன்கேஸ் யூஆர் ரியலி சீரியஸ் அபவுட் ஸ்டார்டிங் சம்திங், நல்ல பிளாக்ஸ் நிறைய இருக்குது, நிறைய படிங்க, உங்களுக்கு தெரியும் ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன பண்ணணும். ஐடியா ஜென்ரேஷனுக்கே இட்ஸ் லைக் ஒரு 100 ஃப்ரேம் ஒர்க்ஸ் பார்க்கலாம், ஹவு டு ஜென்ரேட் ஐடியாஸ் ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ்னு சொல்லிட்டு, ஹவு டு லுக் இன் டு ப்ராப்ளம்ஸ் இன் டெய்லி லைஃப், அதுக்கும் ஒரு 100 ஃப்ரேம் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். பட் இது வந்து நான் ஓவரால் ஜென்ரல் ஃப்ரேம் ஒர்க் சொல்கிறேன் உங்களுக்கு இப்போ ஃபாலோ பண்ணுறதுக்கு. டியூரிங் திஸ் ப்ராசஸ் வந்து நீங்கள் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவ்வளோதான், ஓகே இது பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுச்சுவேஷன் நிறைய டைம் வராது. ஸோ அப்போ வந்து சோகமாகாதீங்க, யூ ஷுட் ஃபெயில் எவ்ரி மெனி டைம்ஸ். ஓகே நிறைய டைம் ஃபெயில் ஆகும் போது தான் எது ஒர்க் ஆகலன்னு நமக்கு தெரியும். ஸோ அடுத்து அதை சால்வ் பண்ணிவிட்டு அடுத்த ப்ராப்ளம் நீ சால்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்ட்டாக சால்வ் பண்ணுவேன். ஒன்ஸ் யூ ஃபாலோ திஸ் த்ரூ அவுட் யுவர் காலேஜ் லைஃப், யூ வில் கம் அப் வித் அட்லீஸ்ட் 5 ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் அவுட் ஆஃப் காலேஜ் தட் கேன் ஒர்க். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஃப்ரேம் ஒர்க் வந்து இட்ஸ் ஆல்ரெடி இன் எக்ஸிஸ்டன்ஸ் அட் ஜிசிடி. யாராச்சும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும் இது, நான் என்ன சொல்ல வரேன்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து ஆல்ரெடி ஜிசிடியில் இருக்கு. என் வாய்ஸ் கேட்கல யார்ட்டாச்சு? கேக்குது கேக்குது கேக்குது. செமஸ்டர் எக்ஸாம்ஸ் இல்லை, த ப்ரீவியஸ் ஃப்ரேம் ஒர்க் இஸ் ஆல்ரெடி இன் எக்ஸிஸ்டன்ஸ் அட் ஜிசிடி. நல்லா இருக்கு. இப்ப சொல்லிடுறேன் இந்த ஃப்ரேம் ஒர்க் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். நம்ம இந்த பண்ணுவாங்க ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ், அப்புறம் டீம்ஸ் வந்து இன்னோவேட்டிவாக சொல்யூஷன் பில்ட் பண்ண சொல்லி தேல் பி ப்ரெசன்டிங், ப்ரெசென்ட் பண்ணும்போது ஜட்ஜஸ் வந்து தேல் கிவ் வேரியஸ் ஐடியாஸ் அண்ட் தே கோ பேக் இம்ப்ரூவ் இட் ஆர் மேபி சம் ஐடியாஸ் வந்து தே கம் அஸ் கம் அவுட் அஸ் ஸ்டார்ட் அப். ஸோ இந்த ஃப்ரேம் ஒர்க் நம்ம காலேஜில் நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க. என் ரூம்மேட் கூட ஹேக்கத்தான்
லாஸ்ட் செஷன் கூட ஹேக்கர் தான் நடந்துச்சு நினைக்கிறேன், போன் பரத் அவன் ரூம்மேட் தான். இட்ஸ் சிமிலர் டு ஸ்டார்ட் அப் ஐடியா எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி ஹேக்கத்தான் டெக் சேலஞ்சஸ் இருக்கும். அனதர் வந்து ஸ்டூடெண்ட் டிசைன் காம்படிஷன்ஸ், நம்ம காலேஜ்ல இந்த பாகா டிராக்டர் இந்த கேட்டர் சேலஞ்ச் எல்லாம் பண்ணும்போது தே நோ ஹவு டு பில்ட் ப்ராடக்ட், ஒரு ப்ராடக்ட் வந்து எப்படி பில்ட் பண்ண முடியும் ஸ்கிராச்ல இருந்து, அண்ட் பில்ட் பண்ணும் போது ஹவு டு மேனேஜ் பீப்புள், அது ரொம்ப முக்கியம். யூ ஹாவ் 27 மெம்பர்ஸ், யூ ஹாவ் டு பிரேக் டவுன் த விஷன் இன் டு எக்ஸிக்யூட்டபிள் ஸ்மால் போர்ஷன்ஸ், அப்புறம் யூ ஹாவ் டு பில்ட் த ப்ராடக்ட். ஸோ அந்த ஸ்கில்லையும் நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ இது டெக்கிப்ஸ் ஸ்பான்சர்ட் ரிசர்ச்சஸ், அதுவும் நல்ல ஐடியா தான். பட் நான் ரிசர்ச்சஸ் மோஸ்ட்லி எப்படி எண்ட் ஆகும்னா, நம்ம காலேஜில் யூ டூ அ ரிசர்ச், யூ நீட் நாட் ஹாவ் எனி பிஸ்னஸ் மாடல் ஆர் கமர்ஷியல் வேல்யூ அவுட் ஆஃப் தட், அது இருக்கணும்னு அவசியம் இல்லை முக்கால்வாசி ரிசர்ச்சில். பட் இந்த காம்படிஷன்ஸில் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னா, தே ஹாவ் டு ஹாவ் சம் கமர்ஷியல் திங் அவுட் ஆஃப் திஸ் காம்படிஷன், அதுதான் வந்து அல்டிமேட் கோலாக இருக்குது ரெண்டு விஷயத்துலையும். ஸோ இது ரெண்டுமே எதோட பெட்டர்னா கோர்சஸ் அண்ட் ஒர்க் ஷாப்ஸ் அண்ட் செஷன்ஸ் லைக் திஸ். நான் இப்படி செஷன் எடுக்கிறதோட நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாலோ, இல்லை நான் வந்து மிஷின் லேர்னிங்க்கு ஒரு கோர்ஸ் பண்ணுறேன், ஒரு 5000 கொடுத்து ஒரு 1 week கோர்ஸ் பண்ண போகிறேன், அதை விட ஒரு மிஷின் லேர்னிங் ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணாலோ, அதில் ஒரு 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 ரிப்பீட்டபிள் டாஸ்க்கு ஒரு மிஷின் லேர்னிங் வச்சு ஆட்டோமேட் பண்ணாலோ, இட் வில் பி மோர் யூஸ்ஃபுல் தேன் அட்டெண்டிங் கோர்சஸ் ஆர் ஒர்க் ஷாப்ஸ். அது நான் சொல்ல வரேன். ஓகே, இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன், ஜென்ரேட்டிங் ஐடியாஸ் அண்ட் ஹவு டு பில்ட். இதை நிறைய இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன் இன்றைக்கி, ஏன்னா கூகுளில் எல்லாமே இருக்குது, நான் என்னோட நல்லாவே நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் இது கம்பெனி இதை ஆரம்பிச்சனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அதனால் நான் ஜென்ரேட்டிங் ஐடியாஸ் மட்டும் எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மேல் கோட் நீங்கள் வாசிச்சுக்கோங்க, அது உங்களுக்கே ஐடியா தெரியும். நிறைய ஐடியாஸ் ஜென்ரேட் பண்ணும்போது தான் ஏதோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஐடியா வரும், இட்ஸ் லைக் ப்ராபபிலிட்டி கேம்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா இந்தியாவில் 1.3 billion பீப்புள் இருக்காங்க, எல்லாரும் ஒரு எல்லாருமே ஐடியா யோசிச்சு எல்லாருமே இந்த மாதிரி இது பண்ணாங்கன்னா, லைக் வில் பி த பிக்கஸ்ட் கண்ட்ரி இன் த வேர்ல்டு மேபி. ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்ளம்ஸ் பாருங்க, டெய்லி லைஃப்ல எங்கே போகும்போதோ வரும்போதோ, ஆக்சுவலாக நீங்கள் ஏதோ இன்ட்ரெஸ்ட்ல இன்டர்ன் பண்ணும்போது ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் இருக்கு, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது இது கஷ்டமா இருக்கா, லைக் டெய்லி டே டு டே லைஃப்ல வீட்டில் இருக்கும்போது என்ன பிரச்சனை இருக்கு, ஸோ எல்லாத்தையுமே பாருங்க. ஸோ இட்ஸ் நாட் ஓன்லி ப்ராப்ளம்ஸ், இட்ஸ் ஆல்சோ இன்எஃபிஷியன்சி சொல்லலாம். ஒரு ப்ராசஸ் ஆல்ரெடி நடந்துட்டுருக்கு, பட் ஆனால் அதை இன்னும் நல்லா ஈஸியாக பண்ணலாம், பட் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டு இருக்கோமே அதையும் நம்ம குறைக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாக் மார்க்கெட்டில் முன்னாடி டீல் பண்ணும்போது தே ஹாவ் டு கால் டிவி பார்த்துட்டு இந்த ஸ்டாக் வாங்கணுமா, அது கால் பண்ணி பேசி அந்த ஸ்டாக் வாங்கிட்டு அதை வார வாரம் அதை கன்சாலிடேட் பண்ணிட்டு போய் செக் கொடுத்துட்டு அப்படி தான் வந்து ஸ்டாக் ட்ரேடிங் நடந்துச்சு முன்னாடிலாம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஒரு ஜீரோதான ஒரு கம்பெனி இருக்குது, ஸோ தே பில்ட் த கம்பெனி ஃப்ரம் ஸ்க்ராச். அந்த அவர் வந்து ஒரு ஸ்டாக் ட்ரேடர் தான், 2010 அப்போ ஹி பில்ட் ஜீரோதா பை ஹிம்செல்ஃப், ஒரு ஃபண்டிங் இல்லாமல் அவரே ஸ்டார்ட் பண்ணி பில்ட் பண்ணி இப்போ வந்து தேர் த பிக்கெஸ்ட் பிளாட்ஃபார்ம் இன் இந்தியா. இது யூஎஸில் ரெண்டு டாப் 2 ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸோட நம்பர் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து ஜீரோவில் தான் ஜாஸ்தி இப்போ. ஸோ இட்ஸ் லைக் எக்ஸாம்பிள் ஃபார் த ஃபர்ஸ்ட் திங். அந்த எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணுங்க. ஒரு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு எவர் நோட்டில் வந்து எப்போ வேணாலும் தோணும், திடீர்னு வண்டியில் போகும்போதோ இல்லை சும்மா உட்காந்துப்பேன் திடீர்னு ஓகே இது இப்படி தான் அலர்ட் சொல்லி நான் அப்பப்போ டக்கு நோட் பண்ணிடுவேன். அது ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்குன்னா, 1 week ஒரு ஐடியாச்சு வரணும் எல்லாத்துக்கும், மேபி அது அவ்வளோ தான் நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஐடியாலாம் வராது, மேபி ஒரு மாதத்துக்கு ஒன்று அப்படி கூட வரும். ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 2-3 months போனக்கப்புறம் எவர் நோட் போயிட்டு நான் என்ன யோசிச்சிருக்கேன், ஸோ என்ன பண்ண முடியும், ஸோ என்ன வந்து எனக்கு ஃபீல் ஆகுது நல்லா பண்ணலாம், ஸோ இது வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் யாரும் பண்ணல அப்படின்னு தோணுதோ, நான் அதில் வந்து ரிசர்ச் பண்ண இருக்கு, அது ஆல்ரெடி இருந்துச்சா, ஸோ இந்த ஸ்பேஸில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, ஸோ அதெல்லாம் அடுத்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸான டாபிக், அது இன்னைக்கு அது நான் சொல்ல நீங்களே படித்தா நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த ஐடியாஸ்லாம் காமிச்சு இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு இது எனக்கு இதில் என்ன ஐடியா பண்ணலாம்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும் உங்களுக்கு எது மோஸ்ட் சென்ஸாக இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் ஸ்பிட் பண்ணிவிட்டு அந்த ஐடியாவில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இதுதான் வந்து ஜென்ரேட்டிங் ஐடியாஸ்க்கு நான் சொல்கிற ஃப்ரேம், நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட். நீங்களும் இதே ஃபாலோ பண்ணலாம், நிறைய பேர் இந்த இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பெரிய பெரிய பிளாக்ஸ் போனீங்கன்னா எப்படி ப்ராப்ளம்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, எங்கெல்லாம் இன்எஃபிஷியன்சி இருக்கும், தட்ஸ் அ ஃப்ரேம் ஒர்க் கால் ஒர்க்ஸ் டு பி டன், ஜாப்ஸ் டு பி டன் ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் வந்து
கஸ்டமர் ப்ராப்ளமே பார்க்காதீங்க. ஒரு ஒருத்தர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலையோட ஃப்ளோ பாருங்க. ஸோ அந்த வேலையோட ஃப்ளோ லைக் அந்த ஒர்க்கோட ஃப்ளோவை வந்து நோட் டவுன் பண்ணிட்டு எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க அதில். ஸோ ஐஸ்கிரீம் வந்து எனக்கு விற்கலன்னு ஒருத்தர் ஒரு செயின் வந்து புலம்பிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீம் ஏன் விற்க மாட்டேங்கணும்னே ஐஸ்கிரீமில் நிறைய ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணாங்க, ஐஸ்கிரீமோட காஸ்ட் குறைச்சாங்க, பட் அப்படியும் வந்து நிறைய ஐஸ்கிரீம் விற்கலாம் அவங்களுக்கு. அப்புறம் போயிட்டு அவங்க யோசிச்சாங்க, ஸோ ஜாப்ஸ் டு பி டன் ஃபார் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீமோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. ஐஸ்கிரீம் எப்போலாம் வாங்குறாங்க, காலையில் வாங்குறாங்க, காரில் உட்காந்து சாப்பிடும் போது அந்த கேப்பில் வந்து ஐஸ்கிரீம்ஸ் தான் ஃபில் பண்ணுது. அதே மாதிரி சில என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் கூட நம்ம ஐஸ்கிரீம்ஸ் கம்பீட் ஆகி பார்க்கும்போது அவங்க மற்ற ஐஸ்கிரீம் பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணாங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக அது கிடையாது அவங்களோட காம்படிட்டர்ஸ். ஸ்னிக்கர்ஸு மற்ற ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் கூடயும் கம்பீட் பண்ணுறாங்க தெரிஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க எப்போ சாப்பிட்றாங்க, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஐஸ்கிரீம் வாங்கும்போது அவங்களுக்கு எப்போ தாட் வருது, அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து எப்படி வாங்குறாங்க வரைக்கும் மொத்த ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணிட்டு இதில் ஏதோ ஒரு ப்ராசஸ் வந்து ஹேக் பண்ணி தே இம்ப்ரூவ்டு, சேல்ஸும் அதிகமாகிச்சு. ஸோ இந்த ஃப்ரேம்ஒர்க் பேர் ஜாப்ஸ் டு பி டன் ஃப்ரேம்ஒர்க் சொல்லுவாங்க. இன்டர்காம் ஜாப்ஸ் டு பி டன்னா இந்த ஃப்ரேம்ஒர்க் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய ஃப்ரேம்ஒர்க்ஸ் இருக்கு, ஐடியாஸ் எப்படி கொண்டு வரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. நான் எப்படி கொண்டு வரணும், எப்படி சொல்யூஷன் அரேவ் பண்ணணும், எப்படி ப்ராடக்ட் பில்ட் பண்ணணும், எப்படி ஒரு மார்க்கெட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் பில்ட் பண்ணணும் எதையுமே நான் சொல்ல வரல. சொல்யூஷன்ஸ் நார்மலாக என்னென்ன சொல்யூஷன்ஸ் வின் ஆகும், ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட்வேர் ப்ராடக்டாக இருக்கான் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் வின் பண்ணணும்னா இட் ஷுட் ஹாவ் 10x பெட்டர் ஃபீச்சர்ஸ் ஆர் 10x பெட்டர் ப்ராடக்ட் தன் த ப்ரீவியஸ் ஒன். ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து பழைய சிஸ்டத்தோட ரொம்ப 10x அட்வான்ஸ்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூபர் ஆர் ஓலா பழைய சிஸ்டத்தோட 10x வந்து பெட்டரான ஒரு சிஸ்டம் கொண்டு வந்ததுனால எல்லாருமே ஈஸியாக ஷிஃப்ட் ஆகிட்டோம் அந்த சிஸ்டத்துக்கு. எல்லோரும் யூபர் யூஸ் பண்ணுங்க, மேபி இன்சைட் ட்ராக்ஷன் கொண்டு வரதுக்கு நமக்கு வந்து ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்தாங்க. பட் ஆனால் வி நீட் நாட் கோ பேக் ரைட். இப்போ யூபர் வந்துட்டோம், திருப்பி கால் டாக்ஸிக்கு நம்ம போகவே மாட்டோம், யூபர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணோம் யூபர் ஆர் ஓலா. ஸோ அந்த மாதிரி 10x பெட்டர் சொல்யூஷன் இருந்தால் யூல் தட் சொல்யூஷன் வின்ஸ். செகண்ட் வந்து நியூ நாவல் ஒன் அண்ட் எக்ஸிக்யூட்டட் வெல், ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ். ஸோ இது எப்படின்னா இப்போ ஆல்ரெடி அந்த ப்ராப்ளமே அந்த இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது ஃபர்ஸ்ட், பட் யூ பில்ட் அ சொல்யூஷன் ஃபார் தட். மேபி அந்த கஸ்டமருக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது, இப்படி ஒரு சொல்யூஷன் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அவருக்கும் தெரிஞ்சிருக்காது. பட் யூ பில்ட் ஒன் அண்ட் யூ கிவ் டு தம், இட் வில் பி ஹிட். ஃபார் எக்ஸாம்பிள் சார்ஜ் பி சொல்லலாம், சார்ஜ் பி இஸ் அ கம்பெனி ஃப்ரம் சென்னை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி SaaS கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க பணம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூல் செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இப்படி ஒரு சொல்யூஷன் முன்னாடி இருந்தது இல்லை, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா, ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ சொல்யூஷன் பற்றி எந்த கம்பெனிஸ்க்குமே யோசிக்கல, இவங்க அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணனால அதை யோசிச்சு ஃபர்ஸ்ட் டைம் அது பண்ணாங்க. அது மாதிரி இன்னொரு கம்பெனி இருந்துச்சு சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்துச்சு, பட் தே டிட் இட் வெல் அண்ட் தே ஆர் நவ் சக்ஸஸ்ஃபுல். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு இருந்தாலே தேர்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ப்ராடக்ட் தட் ஆர் டிபிக்கலி பில்ட் அரவுண்ட் கஸ்டமர்ஸ் அண்ட் தே ப்ராப்ளம்ஸ். இதை வந்து இப்படி பில்ட், ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்லா காரே எடுத்துக்கோங்களேன், டெஸ்லா முன்னாடி எலக்ட்ரிக் கார் ஜாயே வாங்கினா ஸோ இந்த ரேஞ்ச் ஆங்ஷியஸிட்டி இருந்துச்சு. அது நார்மலாக எலக்ட்ரிக் கார்ஸ்னாலே போர் குவாலிட்டி டெஸ்லா இப்போ பீட் பண்ணுறதுக்கான ஒரு ஆட்டோமோட்டிக் கம்பெனி இன்னும் இல்லை. ஸோ இஃப் யூ பில்ட் ப்ராடக்ட்ஸ் ஓவர் தட் யூ வில் பி சக்சஸ்ஃபுல். இது ஒன்று சொல்லணும் முக்கியமாக, இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் இருக்க எல்லா கம்பெனியுமே தேல் பி க்ளோஸ்ட் ஆர் தே வில் ரன் அவுட் ஆஃப் மணி அட் சம் பாயிண்ட் இஃப் தே டோன்ட் இனோவேட். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனி சொல்லலாம், ஆட்டோமோட்டிக் கம்பெனி நான் எடுத்துக்கிறேன், ஜென்ரல் மோட்டார்ஸ் ஃபோர்டு எடுத்துக்கலாம். ஜென்ரல் மோட்டார்ஸ் ஃபோர்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபோர்டு ஜென்ரல் மோட்டார்ஸும் டெஸ்லா வரைக்கும் லைக் கார் விற்றா போதும் அவங்க வாங்கினா போதும், உள்ளிருக்க எலக்ட்ரானிக்ஸ் எதுலேயுமே பெருசாக ஒர்க் பண்ணல. டெஸ்லா வந்தோடனே கேமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ அவங்கெல்லாம் மார்க்கெட் லூஸ் பண்ணிடுவாங்க சொல்லிட்டு பயந்துட்டு இப்போ தே ஆர் ஒர்க்கிங் டு கேட்ச் அப் வித் டெஸ்லா. ஸோ அந்த மாதிரி எல்லா கம்பெனிஸுமே இனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து மாறலைன்னா யூல் ரன் அவுட் ஆஃப் கேஷ், யுவர் கம்பெனி ஓன் பி இன் எக்ஸிஸ்டன்ஸ். இதுக்கான நிறைய ஸ்டோரிஸ் இருக்கும், நான் எனக்கு இப்போ ஞாபகம் வரல, பட் நிறைய கம்பெனிஸ் நீங்கள் பார்க்கலாம். கோடாக் கம்பெனி விமல்ல நான் சொல்லியிருக்காரு பர் கோடாக் கம்பெனி, அவங்க வந்து ஃபிலிம்ஸ்லேயே இருந்தாங்க. ஆனால் தே ஃபர்ஸ்ட் ஹேட் த பேட்டன்ட் ஃபார் திஸ் டிஜிட்டல் இமேஜ் ஸ்டோரிங் டெக்னாலஜி, பட் தே டிடன்ட் யூஸ் இட். ஓகே,
ஆனா அதுக்கப்புறம் வந்து எல்லா கம்பெனி பாருங்க, ஃபேஸ்புக்ல இருந்து இன்ஸ்டாகிராம் வரைக்கும் எல்லாமே டிஜிட்டல் இமேஜ் வச்சு தான் தே பில்ட் கம்பெனிஸ். ஆனா கோடாக் இது ஒன்று தெரியல, பட் தே குட் ஹாவ் யூஸ் இட் ஆன் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இட் செல்ஃப். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. ஓகே, இன்னொரு விஷயம், இது வந்து இந்த ஒரு யூடியூப் வீடியோ பார்த்தாலே புரிஞ்சிடும், பட் நான் சொல்றேன் சும்மா. ஹவு ஸ்டார்ட் அப் ஃபண்டிங் ஒர்க்ஸ் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது ஓகே, நான் ஃபார் எக்ஸாம்பிள் தினேஷ் ஒரு ஐடியா வச்சிருக்காரு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன வச்சுக்கலாம், ஓகே யூபர் ஓலா இல்லை வச்சுக்கோ. அப்போ யூபர் மாதிரி ஒரு ஆப் கண்டுபிடிக்கிறாரு, கோயம்புத்தூர்ல ரொம்ப கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அவர் ஒரு ப்ரோக்ராமர், பட் ஹி நீட் சம் ஒன் ஃப்ரம் இந்த மெக்கானிக்கல் கை ஃபார் திஸ் டு ஒர்க்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. தே புட் சம் இனிஷியல் அமௌண்ட் ஃபார் தி ஸ்டார்ட் அப். அப்புறம் வந்து கொஞ்சம் ஆப்ரேஷன் அதிகம் பண்ணணும், சாஃப்ட்வேருக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் வேணும், அவரை வந்து ஆப் பில்ட் பண்ணுற கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னா தே ரைஸ் சம் மணி ஃப்ரம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். சீட் ரவுண்ட் அப்படி எப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் மூணு பார்த்தீங்கன்னா தே டோன்ட் தே ஹாவ் தேர் ஓன் கம்பெனி. நான் அடுத்த ஸ்டேஜில் அது இருக்கும் எப்படி கம்பெனி ஸ்பிட் ஆகுன்னு சொல்லிட்டு. சீட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா யூ ரைஸ் மணி ஃப்ரம் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் ஆர் இன்வெஸ்டிங் ஃப்ரம். ஸோ அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் 1 மில்லியன், ஒரு 7 கோடி ரூபாய் வாங்கிட்டு அதுக்கு இங்கே அவங்க கம்பெனியோட ஷேர்ஸ் கொண்டு கொடுப்பீங்க, அது சீட் ரவுண்ட். இப்போ கம்பெனி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, அவங்க நல்லா க்ரோ ஆகணும்னா அடுத்த ஒரு சீரிஸ் ஏ ஃபண்ட் வாங்குவீங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு 4 மில்லியன்னா ஒரு இன்னொரு 30 crores வாங்குவீங்க எதுக்கு, கம்பெனி டெவலப் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஆஃப் ஷேர்ஸ் இருப்பீங்க. ஸோ அது ஃபைனலைஸாக சீரிஸ் ஏ பி சிடின்னு போகலாம், எவ்வளோ ஃபண்ட் வேணால் ரைஸ் பண்ணலாம். ஃபைனலாக ஐபிஓ, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, யூல் ஹாவ் யுவர் ஷேர்ஸ் அவுட் டு பப்ளிக். உங்கள் ஈக்விட்டி வந்து பப்ளிக் மார்க்கெட்டுக்கு இது பண்ணிடுவீங்க, லிஸ்ட் பண்ணிடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோ, மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோ, இல்லை நியூயார்க்கில் நாஸ்டாக், அந்த மாதிரி பப்ளிக் இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் கம்பெனி பேர் இதாகும், அதை நான் கிளிக் பண்ணி அந்த ஸ்டாக் வாங்கிக்கலாம். வாங்கும்போது என்ன நான் கொடுத்த பணம் உங்களுக்கு போயிடும். ஸோ யூ இப்போ ஐபிஓ எப்படி ஒர்க் ஆகும், ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நான் பெருசாக சொல்ல வரல. சாட் யாராவது சொல்லியிருக்காங்க, வாட்சிங் வெப்சீரிஸ் சிலிகான் வேலி வில் எக்ஸ்பிளைன் தி ஸ்டார்ட் அப் ஸ்ட்ராட்டஜிஸ். யா, சிலிகான் வேலியில் அவங்க தே வில் பி ரைசிங் மனிஸ் மெனி டைம் சீரிஸ் இயர்க்கு போவாங்க. கடைசியில் வந்து பைட் பேப்பர்னு ஒரு கம்பெனி வச்சுருப்பாங்க, சீரியஸ் கடைசி ஃபண்டிங் வரைக்கும் போவாங்க, ஐபிஓ அப்போ ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி சீரிஸ் பார்க்கலாம். இல்லை த ஃபவுண்டர்னு ஒரு சீரிஸ் இருக்கும், ஃபேஸ்புக்கோட ஸ்டோரி சொல்கிற மாதிரி அதுவும் பார்க்கலாம். ஆனால் இந்த ஃபண்டிங் எப்படி ஒர்க் ஆகும், ஐபிஓ பற்றி படிக்கணும்னா நீங்கள் இட் ஆல் கம்ஸ் அண்டர் ஹவு மணி ஒர்க், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஹேக் பண்ணிடணும் எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஓவர் டைம் வந்து எவ்வளோ நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஷேர்னா அந்த அமௌண்ட்டில் வந்து மாறாது. வேல்யூஷன் பொறுத்து உங்களுக்கு வர போகிற பணம் வந்து அதிகமாக தான் இருக்கும், பட் ஆனால் த அமௌண்ட் ஆஃப் கண்ட்ரோல் யூ ஹேவ் ஓவர் யுவர் கம்பெனி வந்து குறைஞ்சிட்டே தான் வரும். ஸோ இது ரொம்ப போரிங்கான டாபிக் நான் பேச விரும்பல, சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ ஃபவுண்டர் இருக்கும்போது 100% கம்பெனி உன்னோட தான், நீ கோஃபவுண்டர் நீ வந்து 50-50 பிரிச்சுக்கிறீங்க. அடுத்து இன்னொருத்த இன்வெஸ்ட் பண்ணாங்க, 5% ஆஃப் கம்பெனி கொடுத்துறீங்க அவருக்கு, அப்போ யூ ஓன் ரிமைனிங் போர்ஷன். அப்போ ஒவ்வொரு இன்வெஸ்டர் வரும்போது அவங்களுக்கான பர்சன்டேஜ் கொடுக்கும்போது உங்களோட பர்சன்டேஜ் குறைஞ்சிரும், பட் த ஹோல் வேல்யூவேஷன் தான் உங்களோட வேர்த் அந்த கம்பெனியில் எவ்வளோ சொல்லி ப்ரூவ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கம்பெனி வந்து சீரிஸ் பியில் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு $1 billion கம்பெனி வேல்யூட் பண்ணியிருக்காங்க அவங்க, யூ ஹாவ் 20% ஆஃப் கம்பெனினா யூ வில் பி ஹேவிங் 200 million ஆஃப் வேல்யூ ஃபார் யுவர் கம்பெனி. உங்களோட பங்கு வந்து 200 மில்லியனாக இருக்கும், 20% ஆஃப் ஷேர் வச்சுருந்தீங்க 1 பில்லியன் கம்பெனியில், 200 மில்லியன்னா அது வந்து அது வேல்யூஷன் பொறுத்து நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களோட வேர்த் இருக்கும் கம்பெனியில். இதை பற்றி நீங்கள் அப்புறமேல் படிங்க. ஓகே, ஸோ இந்த கம்பெனிஸில் வந்து ஒரு காமன் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது என்னன்னு சொல்ல முடியுமா? இந்த 6 கம்பெனியில் வந்து ஒரு காமன் திங் ஒன்று இருக்கு. இந்த கம்பெனிலாம் தெரியும்ல ஸ்க்ரீனில் இருக்கிறதுல, இந்தியன் ஸ்டார்ட் அப்ஸ். ஓகே, அது பார்த்தாலே தெரியுது இந்தியன் ஸ்டார்ட் அப்ஸ்னு, பட் ஆனால் இன்னொன்று ஆப்வியஸா மேபி இல்லாம இருக்கலாம். இதுல எல்லா ஸ்டார்ட் அப்ஸும் தெரியுமா? லைக் ஓயோ தெரிஞ்சிருக்கலாம், தெரியும், ப்ராக்டோ சாட் சீஃப் தெரியாம இருந்திருக்கலாம். ஓகே, இந்த ஸ்டார்ட் அப்ஸ்ல என்ன இது ஒரு காமன் ஐடென்டிட்டினா, இந்த ஸ்டார்ட் அப்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது
தே வேர் இன் ஃபைனல் இயர் ஆஃப் காலேஜ், அதாவது ஃபோர்த் இயர் இருக்கும்போது ஆரம்பிச்சது. சில ஸ்டார்ட் அப் வந்து ஃபோர்த் இயர் முடிச்சு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணது. இதுல ஓயோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எப்படின்னா இவர் இந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்க இது வேலைக்கே போல, ஐ மீன் காலேஜுக்கே போல. அதை பத்தி யூடியூப் வீடியோ இருக்கு பாருங்க. இன்ஷார்ட் வந்து ஐஐடி டெல்லி வந்து ஒருத்தர் ஆரம்பிச்சது. அவர் தேர்ட் இயர் அப்ப ட்ராப் அவுட் பண்றாரு. இன்ஷார்ட் வந்து பிக்அப் பண்ணனால அதுல போக்கஸ் பண்றக்க காலேஜ் ட்ராப் அவுட் பண்ணாரு. இந்த ஏத்தர் டாக்ஸி பிராக்டோஸ் ஷேர் சாட் எல்லாமே வந்து ஸ்டார்டட் அண்ட் ஃபைனல் இயர் ஆஃப் காலேஜ் முடிச்சக்கப்புறம். இல்லை ஃபைனல் இயர் இப்போ நான் இப்போ என்னோட ஸ்டேஜில் இப்போயே கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க இவங்க. இதே ஒர்க் ஆன ப்ராடக்ட் முதல் ரொம்ப பேசிக்கான ப்ராடக்டாக இருந்துச்சு எல்லாருக்கிட்டையும். ஷேர் சாட் வந்து ஒரு சும்மா ஷேர் பண்ணுற ஆப் தான், அதில் சும்மா லிங்க் இருக்கும் எடுத்து போய் ஷேர் பண்ணுறது. இப்போ தான் கண்டென்ட் கிரியேட்டிங் பிளாட்ஃபார்ம் மாறிட்டு இருக்காங்க. ப்ராக்டோ ஒரு ஒரு சிம்பிள் மார்க்கெட் பிளேஸ் ஃபார் டாக்டர்ஸ் அண்ட் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ், ஹெல்த் கேர் சர்வீசஸ். ஸோ அதுவும் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ லைக் தே ஆர் ஓவர் பில்லியன் டாலர்ஸ் வேல்யூஷன். ஏத்தர் பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஏத்தர் பற்றி நான் நல்லா சொல்லியாகணும். ஸோ தேர் ஹைலி வெர்டிகலி இன்டகிரேட்டட் ஸ்டார்ட் அப், அவர் ஹார்ட்வேர் ஸ்டார்ட் அப். அவங்க ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா தே டிட் எவ்ரி திங் ஃப்ரம் ஸ்க்ராச், ஃப்ரம் பேட்டரி டிசைன் டு சஸ்பென்ஷன், தே டிட் எவ்ரி திங் பை தெம் செல்ஃப். ஸோ அதனால தே வேர் ஏபிள் டு ஸ்டாண்ட் அவுட் அண்ட் தே ஸ்ட்ராட்டஜி வாஸ் வெரி டிஃப்ரெண்ட் அதர் தன் ஃப்ரம் அதர் ஸ்கூட்டர் கம்பெனிஸ். முன்னாடி இருந்த எல்லா ஸ்கூட்டர் கம்பெனிஸும் தே had the same price range that of ICE engines but of poor quality. இவங்க ஃபோக்கஸ் பண்ணதே ஒரு நல்ல என்விரான்மெண்டல் கேர் பண்ணுற பீப்புள், ஆல்சோ தே கேன் ஸ்பெண்ட் லைக் 1 lakh ஆர் 1.5 lakh ஃபார் த ஸ்கூட்டர். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் டார்கெட் பண்ணி லான்ச் பண்ணாங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் மாடல் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் பற்றிலாம் பேசியாச்சு. ஓகே, இப்போ இதில் இந்த செஷனில் வந்து நீங்கள் யாரும் எப்படி பண்ணணும், ஸ்டெப்ஸ் என்ன, மேபி நிறைய தெரிஞ்சுக்காமல் இருக்கலாம். பட் இஃப் யூ ரியலி கம் அப் வித் சம்திங், ஒரு ஐடியா இருக்குது அதை எக்ஸிக்யூட் பண்ணணும், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு தெரியல, இல்லை இந்த இடத்துல ஸ்டக் ஆகிட்டேன், நான் எல்லாமே பண்ணிட்டேன், ஐ ஹாவ் அ ப்ராடக்ட், ஐ ஹாவ் இனிஷியல் ட்ராக்ஷன், ஐ ஹவ் ஃபவுண்ட் த ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட், இப்போ வந்து எனக்கு பணம் வேணும், அது மாதிரி என்னனாலுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. பர்டிகுலராக தமிழ்நாட்டில் இருந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தா நான் ஃபன் பண்ணுறதுக்கு ரெடி சொல்லி ஃபன் பண்ண ரெடியாக இருக்காங்க நிறைய பேர். ஐ மீன் ஐடியாஸ் ஒர்த்தான ஐடியாஸோ அந்த ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட் ஐடென்டிஃபை பண்ண கம்பெனிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால இன்னும் நிறைய பேர் வராமே இருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன ஸ்டார்ட் அப் இருக்குது, நல்ல கம்பெனின்னு சொல்லலாம், டக்குன்னு வர மாட்டேங்குது எதுவும். அந்த போன வாரம் ஒரு செஷன் நடத்துனாங்க, நம்ம காலேஜில் இருந்து ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல்லேருந்து ஒரு செஷன் நடத்துனாங்க. ஆம்பேர் ஸ்கூட்டர்ஸோட நம்ம அலுமினை ஆரம்பிச்ச ஆம்பேர் ஸ்கூட்டர்ஸோட கம்பெனி, ஆமாம், அவங்க செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். அவங்க அவங்க இது கொடுத்தாங்க, ராபிடோ இஸ் நாட் இது இஸ் அன் ஸ்டார்ட் அப் ஃப்ரம் கோயம்புத்தூர், ஆம்பேர் இஸ் நாட் நவ் ஓன் பை டாட்டா, இட்ஸ் ஓன் பை இது கிரீவ்ஸ் காட்டன். இவங்க இருக்காங்களே நம்ம ஆம்பேர் ஃபவுண்டர், அவங்க வந்து டாக் கொடுக்கும்போது பேசினாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி நடுவில் வந்து பணம் இல்லாமல் போச்சு, ரட்டன் டாட்டா கடை எப்படி நான் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கினேன் சொல்லி நிறைய பேசுனாங்க. நல்லா இருந்துச்சு செஷன். பட் அந்த செஷனில் என்ன ப்ராப்ளம்னா, நிறைய பேருக்கு ஸ்டார்ட் அப் பற்றி நிறைய தெரியல. ஐ வாண்ட் டு பி அன் ஆண்டர்பிரினர் ஆண்டர்பிரினர் சொல்லிட்டு இருந்தாங்க, பட் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அவங்க நிறைய கைடன்ஸ் கொடுத்தாங்க, பட் நிறைய டீட்டெயிலாக சொல்லலை. ஸோ அதனால தான் இந்த டாபிக் நான் முடிவு பண்ணேன். இப்போ செஷன் ஆரம்பிக்கும் போது கார் பற்றி பேசலாம் அப்படின்லாம் யாரும் வந்திருக்க மாட்டீங்க, அது எனக்கு போர் அடிச்சிருக்கும், டெக்னிக்கலாகவும் பேச வேணும்னு சொல்லி தான் இந்த செஷன் ஆரம்பிச்சது. அடுத்து விமரான இருக்கார், நிறைய செஷன் கொண்டு வர்றார் போல இருக்கு. ஓகே, அவ்வளோதான் செஷன், அவ்வளோதான் நினைக்கிறேன். நான் பேசிக்காக வந்து ஏன் பண்ணணுங்கிறத நான் சொல்லிட்டேன், எப்படி பண்ணணும்னு சொல்லலை, அது நீங்களாக ஃபிகர் அவுட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் நிஜமாகவே கண்டுபிடிச்சிட்டிங்க, உங்களுக்கு இன்வெஸ்டர் வேணுன்னா அது கூட கனெக்ட் பண்ண நான் ரெடி. இன்கேஸ் எப்படி பண்ணணும்னு தெரியல, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான பர்சன்ஸ் கூட எனக்கு லிங்க் பண்ணி விடுங்கன்னா அதுக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடி. ஓகே, அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். எனக்கு க்வெஸ்சன்ஸ் தான் கேட்கலாம் நீங்கள். இன்னொன்று சொல்லணும், இந்த நிறைய ஐடியாஸ் வந்து எனக்கு எப்படி இப்போ ஐ ஒர்க் ஃப்ரம் பெங்களூர் வேசி ஃப்ரம் கூட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தே ஆர் ஏர்லி இன்வெஸ்டர்ஸ் இன் ஃபேஸ்புக் அண்ட் ஃபியூ ஸ்டார்ட் அப் விச் யூ நோ ஆல்ரெடி, ஃபேஸ்புக் அட்லாசியன் அந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் ஃபண்ட் பண்ணுற வேசி ஃப்ரம். ஸோ அதில் ஐ ஆம் ஒர்க்கிங் வித் ஒர்க்கிங் அண்டர் கை ஃபார் ஒன் டு ஒன் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம். ஸோ அதனால் நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் அந்த கம்யூனிட்டி கூட எனக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் கிடச்சிச்சு.
இன் கேஸ் எனி குவரிஸ்னாலோ ஃபியூச்சர்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு ரீச் அவுட் பண்ணலாம். அண்ணா உங்க பேட்டர்ன்ஸ் பத்தின கொஞ்சம் விஷயத்த ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பேட்டர்ன்ஸ் பத்தின விஷயம் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டே தனியா கேட்டிருந்தாங்க. ஆமா கரெக்ட் தான். நான் பேட்டர்ன்ஸ் பத்தி ஏன் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்லலன்னா அதுக்கு நிறைய வீடியோஸ் ஈஸியா இருக்கு யூடியூப்ல அடிச்சோடனே வந்துடும். பட் நான் எப்படி என்னோட பேரண்ட்ஸ் ஜேர்னி சொல்லிடுறேன். நான் தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இவி கம்பெனிஸ்ல என்ட்ரான ஆசை, ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எலக்ட்ரிக் கார் ஒரு இண்டஸ்ட்ரி என்டர் ஆகணும். ஸோ அதில் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு தேர்ட் இயர் மினி ப்ராஜெக்ட்ல வந்து ஒரு எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் ஒரு கியர் பாக்ஸ் இருக்கும், ரெடக்ஷன் யூனிட் வச்சிருப்பாங்க. ஃப்ரம் டெஸ்லா டு எனி கார் இந்த வேர்ல்ட்ல ஒரு ரெடக்ஷன் யூனிட் இருக்கும். சில இதெல்லாம் மட்டும் தான் ஹப் மோட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த கியர்ல வந்து ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமே, அதே தே டோன்ட் ஒர்க் ஆன் கியர்ஸ் அண்ட் ஆல் எலக்ட்ரிக் கார்ஸ் நமக்காவசி. பட் அந்த கியர்ஸ் எடுத்துட்டு நான் அதில் சின்ன வேரியேஷன்ஸ் பண்ணி கொஞ்சம் எலக்ட்ரிக் கார்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில கண்டிஷன்ஸ் மாற்றி மாறுறனால ஸோ அதுக்கான கியர் டிசைன் சேஞ்சஸ் பண்ணியிருந்தேன். இது தேர்ட் இயர் மினி ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டாஃப் வந்து இதுக்கு பேட்டன்ட் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் தான் அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணார். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும், உங்களோட ப்ரீஃப் டயக்ராம்ஸ் என்ன, ஃபுல் ஒர்க்கிங். ஒரு பேரண்டோட ஐடியா என்னன்னா இன்கேஸ் யூ ஃபவுண்ட் சம்திங் யூ ஹாவ் டு சப்மிட் அ டீடைல்டு டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் படித்தா எனி ஒன் கேன் ரிப்ளிகேட் யுவர் ஐடியா. ஸோ அந்த இப்போ நான் ஒரு கியர் பண்ணியிருக்கேன்னா அந்த அந்த இன்னொரு டாக்குமெண்ட் படித்தேன்னா ஒரு கம்பெனி அதை பார்த்து இன்னொரு கியர் அவங்க ரெடி பண்ணலாம், அந்த அளவுக்கான டீடைல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ என்னோட பேரண்ட் அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் டீடைல் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணேன். அது டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணக்கப்புறம் we have to pay some fees, 7000 something a pay பண்ண நினைக்கிறேன் யூட்டிலிட்டி பண்ணதுனால. நார்மல் டிசைன் பேட்டன்ட் சும்மா அது அவுட் சைட் டைமென்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து 1500 தான் இந்தியாவில் பேட்டன்ட் ஃபீஸ். இது யூட்டிலிட்டி பண்ணனால 8000 வந்துச்சு. ஸோ இது இது பண்ணக்கப்புறம் எவால்வேஷனுக்கு அப்புறம் பப்ளிஷ் பண்ணாங்க, பேட்டன்ட் ஜேர்னல்னு இருக்கும். ஸோ அதை பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் ஒரு 150 பேஜ் டாக்குமெண்ட் நினைக்கிறேன், அதில் என்னோட பேர் வந்து பப்ளிஷ் சொல்லி வந்துச்சு. இனிமேல் தான் வந்து இது இருக்கும், நான் அங்கே போய் ப்ரூவ் பண்ணணும் இது என்னோட இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் கிராண்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் இன்னும் அந்த கிராண்டிங் ஸ்டேஜ் வரல, அது ஃபர்தர் ப்ராசஸ் எப்படி தெரியாது. இன்கேஸ் நீங்கள் நிஜமாகவே ஒரு நல்ல ஐடியா கண்டுபிடிச்சிருக்கீங்க பேட்டன்ட் அப்ளை பண்ணணும்னா, நம்ம காலேஜில் வந்து ஐபிஆர் செல்னு ஒன்று இருக்கு. இது நம்ம பிரின்சிபல் மேம்கிட்ட பேசினதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி நிறைய பேர் பேட்டன்ட்ஸ் அப்ளை பண்ணாங்க. அந்த ரூம்மேட் அந்த ஹேக்கத்தான் வின் பண்ணவங்களும் ஒரு பேட்டன் அப்ளை பண்ணாங்க. ஸோ அதனால வந்து காலேஜில் வந்து ஐபிஆர் செல் ஆல்ரெடி இருந்துச்சு, இப்போ எக்ஸிஸ்டன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட எச்ஓடி ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க தான் இன்சார்ஜ்னு நினைக்கிறேன் இருக்கு. நாங்கள் எங்கள் டீம் காண்டி சில பேட்டன்ஸ் ஒரு ரெண்டு பேட்டன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், பட் அப்ளை பண்ண முடியல இப்போ. ஸோ அதை அப்ளை பண்ணும்போது காலேஜ் வழியே அப்ளை பண்ண சொன்னாங்க. ஸோ நீங்கள் அந்த ப்ரொசீஜர் எல்லாமே அவர் சொல்லி கொடுப்பாரு, எல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு ஐடியா இருந்தாங்கன்னா நீங்கள் டிசைனோ அது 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 எப்படி எவால்வ் ஆச்சுன பேசிக் பிரின்சிபல்ஸும் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கேன் கோ அப்ரோச் அட் ஐபிஆர் செல், தே ஹெல்ப் ஃபைலிங் எ பேட்டன். சில மோஸ்ட் ஆஃப் தி டைம்ஸ் வந்து தே ரீஎம்பர்ஸ் த அமௌண்ட், எவ்வளோ செலவாகுதோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க காலேஜ். சில பேட்டன்ட் வந்து 40-50,000 கூட ஆகலாம், ஏன்னா சில இன்ஸ்டிடியூஷனல் பேட்டன்ட்லாம் இருக்குது, அப்போ காலேஜ் கொஞ்சம் ராயல்ட்டி போகும். ஸோ அதுக்கான ஃபண்டிங் எல்லாமே வந்து காலேஜ் முக்கால்வாசி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேண்ணா, ஆனால் அந்த பேட்டன்ஸோட இம்பார்ட்டன்ஸாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நம்ம பேட்டன்ட் அப்ளை பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ தூரம் வந்து ப்ராஃபிட் அந்த மாதிரி அந்த மாதிரி? ஓகே, ஸோ நான் பேட்டன்ட் என்னோட பேட்டன்ட் பப்ளிஷ் பண்ணக்கப்புறம் எனக்கு ஒரு 4-5 மெயில் வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா தேர் ஏஜென்சிஸ் தட் கெட் மணி பை ஷேரிங் அவர் பேட்டன்ட் ஃபார் ராயல்ட்டி. மற்ற என்னோட பேட்டன்ட் வந்து நான் ஒன்று வச்சுட்டேன், நான் இந்த கியர் யூஸ் பண்ணால் ஆட்டோமோட்டிவ்ல வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ அவங்க காரில் யூஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது தே கான்ட் யூஸ் பிகாஸ் என்ன இது என்னோட பேட்டன்ட். ஸோ நான் அவங்களுக்கு வந்து இந்த பேட்டன்ட்க்கான ரைட்ஸ் கொடுத்து, பட் ஐ கெட் சம் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஃப்ரம் தட் கார். ஸோ அதுக்குன்னு நான் நிறைய ஏஜென்சிஸ் இருக்காங்க, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கும் பேட்டன்ட் ஹோல்டர்ஸ்க்கும் லிங்க் பண்ணுற மாதிரி நிறைய நிறைய ஏஜென்சிஸ் இருக்காங்க. எனக்கு 4-5 பேர்கிட்ட மெயில் வந்துச்சு, பட் ஐ டென்ட் ப்ரொசீட். எனக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் வரல. இதில் வந்து ஐ டிட் ஒர்க் ஃபார் ஸ்பர் கியர்ஸ் தான், பட் முக்கால்வாசி காரில் வந்து ஹெலிக்கல் கியர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான டிசைன் வரும். ஸோ நான் ஃபர்தர் ஒர்க் பண்ணாமல் வேணான்னு சொல்லி அது கொடுக்கல. பட் நீங்கள் ஒரு பேரண்ட் ஃபைல் பண்ணி அது பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா தெர் ஆர் மெனி ஏஜென்ட்ஸ் வேர் யூ கேன் செல் த பேட்டன் ஃபார் ராயல்ட்டி. அதுன்னு வச்சுக்கலாம். இன்கேஸ் யூ ஹாவ் அ ஸ்டார்ட் அப் ஐடியா, யூ ஹாவ் சம்திங், ஒரு என்ன பண்ணலாம், ஒரு பேட்டரி கண்டுபிடிச்சிட்டீங்க ஓகே,
ஹை எனர்ஜி டென்சிட்டி பேட்டரி கண்டுபிடிச்சிட்டு ஒரு காம்போசிஷன் டெவலப் பண்ணி. ஸோ அதுக்கு நீங்க பேட்டன் ட்ராயிங் வச்சுட்டீங்கன்னா நீங்க எவ்ரி பேட்டன்ட் இஸ் வேலியபிள் வேலிட் ஃபார் ஒன்லி 15 இயர்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் அந்த பேரண்ட் வந்து யாரும் யூஸ் பண்ணிக்கலாம், ராயல்டி கொடுக்காம. ஸோ அந்த 15 இயர்ஸ் கூட அந்த பேரண்ட் வச்சு நீங்க எவ்வளவு மணி ஜென்ரேட் பண்ண முடியுமோ அது பண்ணிக்கலாம். அந்த அதர் ஹேண்ட் வந்து பேரண்ட் இருக்கனால வேற என்ன அட்வான்டேஜ் கிடைச்சுன்னா எனக்கு வேற என்ன அட்வான்டேஜ் கிடைக்கல. மேபி பிளேஸ்மெண்ட்ஸ்ல சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் என்கிட்ட ஒரு பேரண்ட் இருக்கு, ஆனா ஒரு பேரண்டோட மேக்ஸிமம் அவுட்கம் எப்போ வரும்னா யூ வென் யூ கெட் மணி அவுட் ஆஃப் தட் பேரண்ட். ஐஐடி டெல்லி பாத்தீங்கன்னா they like get 500 crores every year for their student developed patents நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் காலேஜ் வந்து 500 crore, 500 crore, 50 crore தெரியல, they earn from their student patents. So அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா பேட்டன்ட் நம்ம ஃபைல் பண்ண நிறைய யூஸ், பட் யூ ஷுட் நாட் ஸ்டாப் ஃபைலிங் பேட்டன்ட். ஓகே, இது என்ன பேட்டன் பண்ண முடியும் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும் போதே உங்களுக்கு ஃபிகர் அவுட் பண்ணிடுவீங்க. பட் பேரண்ட் வந்து நீங்க ஃபைல் பண்ண தோணுச்சுன்னா ஃபைல் பண்ணிருங்க, பணத்துக்காக பாக்காதீங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் அடுத்தடுத்து ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைன் டியூன் ஆகி உங்களுக்கு ஈஸியா பேரண்ட் ஃபைல் பண்ற இது வந்து. யா விமலா நான் சொல்லியிருக்காரு, பேரண்ட் இருந்தா யூ கேன் ப்ரொடெக்ட் யுவர் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அது கரெக்ட் தான். வேற ஏதாவது குவைரிஸ் இருந்ததுன்னா கேளுங்க, அண்ணா கிட்ட போய் கேட்டுக்கலாம், ஜஸ்ட் சாட் பாக்ஸ்ல போடுங்க. நீங்க சொல்லுங்கண்ணா, வேற என்ன, வாட் ஆர் தி ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இன் யுவர் காலேஜ் ன்னு வேற கேட்டிருக்காங்கண்ணா. ஓகே, ஃபெசிலிட்டிஸ்னா எதுக்கான ஃபெசிலிட்டிஸ் தான், ஐ மீன் கேன் யூ பீ ஸ்பெசிஃபிக் இது இருக்கா? ஏன்னா இன்னொரு நம்ம காலேஜ்ல சில டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லாம இருக்கலாம், பட் ஆனா யாருனாலுமே இப்ப ஐஐடி மெட்ராஸ்ல இருக்க ஃபெசிலிட்டிஸ் ஆக்சஸ் பண்ண முடியும் ஜிசி ஸ்டூடெண்ட்ஸ்னாலையும். ஸோ ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம காலேஜ்ல இல்லைனாலும் மற்ற காலேஜ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம் என்ன ஒரு ஃபெசிலிட்டி இருந்தாலும். என்ன இப்போ ஸ்டார்ட் அப் ஐடியாஸ்க்கு வந்து நம்ம காலேஜ்ல வந்து நான் இப்போ ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும்னா வந்து யாரை போய் எந்த ஒரு ஸ்டாஃப பார்க்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குங்களா? சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, எனக்கு ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. நம்ம காலேஜ்ல வந்து இடிசி செல்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க, லைக் நான் வந்து தேர்ட் இயர் படிக்கும் போது நான் தான் இன்சார்ஜா இருந்தேன் அந்த கிளப்புக்கு. பட் ஆனா நானும் ஒரு 4-5 பசங்களும் இன்சார்ஜா இருந்தோம். வி கவர்மெண்ட் சொல்லுவாங்க சார், தமிழ்நாடு ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் கவுன்சில்னு சொல்லி, அங்கிருந்து எங்களுக்கு 5-6 பேர்த்து கூட்டிட்டு போயிட்டு ஒரு 2 டேஸ் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப திருப்பி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாங்க, எங்களால பண்ண முடியல. பிரின்சிபல் அது கொஞ்சம் நடுவுல வேற ஒர்க் வந்ததுனால எங்களால பண்ண முடியல. இந்த வருஷம் வந்து இடிசி செல் இருக்கு, அதுக்கு யார் இன்சார்ஜ்னு தெரியல, ட்ரிபிளி மேம் ஒருத்தவங்க தான் இன்சார்ஜ். ட்ரிபிளி டிபார்ட்மெண்ட்ல அவங்க மேம் பேர் தெரியல, அவங்க தான் இன்சார்ஜ் ஃபார் இடிசி செல். அவங்ககிட்ட நீங்க அந்த கிளப்ல ஜாயின் பண்ணிருங்க, அந்த கிளப்ல யார் தேர்ட் இயர்ல யாரும் இன்சார்ஜா இருக்காங்க, ஸோ தே மே ஹெல்ப். யசோதா மேம் சொல்லியிருக்காங்க. யா யசோதா மேம், ஆமா ஆமா, பேர் நான் வரல, யசோதா மேம் தான் இன்சார்ஜ். நாங்க இருக்கும்போது அவங்க தான் இன்சார்ஜ் இருந்தாங்க, இப்பயும் அவங்க தான் இன்சார்ஜ். ஃபண்டிங் இப்போ நார்மலா வந்து நம்ம என்ன கத்துக்கணும் இப்ப படிச்சுட்டு இருக்காங்களா? நான் ஜூனியர்ஸ் இந்த மாதிரி எங்களுக்கு ஜூனியர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, நம்ம எவ்வளவு தூரம் வந்து ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டா எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? இது லேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? தெரியும் இல்ல, நம்ம காலேஜ் தான் லேக்ங்கிற மாதிரி இதை படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க? அதான் பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம இது சர்டிபிகேட் கோர்ஸ்ல நிறைய பண்றோம், பட் ஆக்சுவலா ஒரு சொல்யூஷனுக்கு அரைவாக மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஜிசிடி போர்ட்டல் ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணாங்க, அது சூப்பரான ப்ராடக்ட். ஓகேவா, அந்த அந்த ப்ராடக்டே அவங்க ரிப்ளிகேட் பண்ணி மற்ற காலேஜுக்குலாம் வச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஆக்சுவல் சொல்யூஷன்ஸ் டெவலப் பண்ணும்போது தான் யூ லேர்ன் ஸ்கில்ஸ் நான் நினைக்கிறேன். நீங்க கோர்சஸ் படிக்கிறனாலே இதோ கிடைக்காது. இப்போ மிஷின் லேர்னிங் படிக்கிறீங்க, அது ஓகே தான், பட் ஆனால் அதை டெய்லி ப்ராசஸ்லாம் சால்வ் பண்ணும் போது ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது அந்த மாதிரி யூ லேர்ன் ஒன்லி வென் யூ டூ, அவ்வளவுதான்டா. தேங்க்ஸ் அண்ணா. ஐ திங்க் வேற ஏதாவது குவைரிஸ் இருக்கா இதுல கொடுங்க, உங்களோட சாட் பாக்ஸ்ல கொடுத்தீங்கன்னா அண்ணா கிட்ட போய் கேட்டுக்கலாம். அண்ணா உங்க ஸ்கூட்டினைசர் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா? வெளியே வர உங்க ஜட்ஜஸ் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்துருப்பீங்க கண்டிப்பா, நீங்க ஸ்கூட்டினைசர்ஸ் டீம் ஹெட்டா இருந்துகிட்டு இதை ஷேர் பண்ணாம போனீங்கன்னா நல்லா இருக்காது. டீம் பத்தி ஷேர் பண்ணோம்னா டீம் மெம்பர்ஸ் தான் பத்தி நான் இது சொல்லணும் நிறையா. ஸோ டீம் மெம்பர்ஸ் வந்து ஹைலி டேலண்டட் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இன் த வேர்ல்ட்.
நான் சொல்லுவேன். இப்போ என்கிட்ட இனஃப் ரிசோர்ஸஸும் டைமும் கொடுத்தீங்கன்னா வி கேன் கிரியேட் அ கம்பெனி தட் கேன் காம்படிட் ஸ்பேஸ் எக்ஸ் வித் மை டீம் ப்ரோட்டீனைசர்ஸ். அதை நான் சொல்லுவேன். தே லிட்டில் டேலண்டட் பீப்புள். அதனால தான் வி வேர் சக்ஸஸ்ஃபுல் அட் சம் பாயிண்ட். இப்போ டீம் லீட் பண்ணுற சீனியர் லீடர்ஷிப் பீப்புளும் தேர் வே பெட்டர் தேன் மீ. என்ன கூட அவங்க ரொம்ப டேலண்டடாக டீமை கொண்டு போகிறாங்க. ஐ திங்க் புது டீம்ல இருக்கவங்க சில பேர் இருக்காங்க நினைக்கிறேன் இதில் காலில், அவங்களுக்கே தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன சொல்லலாம், இப்போ எனக்கு ஒரு கார் டெவலப் பண்ணோம்னா எப்படி எவ்வளோ காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஒரு ப்ராடக்ட் எப்படி ஸ்க்ராச்சும் டெவலப் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. யூஎஸ் ஜட்ஜஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்தியன் ஜட்ஜஸ்க்கும் இந்தியாவிலையும் யூஎஸ்ல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் முக்கியமாக டெவலப் பண்ண ஸ்கில் வந்து ஹவு டு கன்வின்ஸ் பீப்புள் தான். ஏன்னா இங்கேருந்து யூஎஸ் போகும்போது அங்கே அங்கே கார் அசம்பிள் பண்ண முடியாது, ரோட்டில் வச்சு அங்கே இருக்க யூனிவர்சிட்டி காரனை வந்து இது கன்வின்ஸ் பண்ணி அங்கே தங்க இருக்க பெர்மிஷன் வாங்கணும், இங்கே அலுமினி கிட்ட கன்வின்ஸ் பண்ணி 2.5 lakhs ரைஸ் பண்ணணும், காலேஜுக்கு கன்வின்ஸ் பண்ணி பார்ட்டிசிபேஷனுக்கு கொஞ்சம் ஃபண்டிங் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணுற ஸ்கில்ஸ் நிறைய வளர்த்துக்கிட்டேன். அப்புறம் டீம் மேனேஜிங் ஸ்கில்ஸும் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சூப்பர்ணா. ஐ திங்க் வி ஆர் எண்ட் ஆஃப் தி எண்ட் டு தி செஷன். வைஸ்கேப்ல இருந்து நாங்க கேட்டவங்க வந்து நீங்க டெக் டெவலப்பர்ஸ் கம்யூனிட்டில இருந்து ஒரு டீம் டாக்குக்கு வந்து வந்தது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ணா. உங்க பிஸி ஷெட்யூல்ல எவ்வளவு வேலை இருந்தாலும் நாங்க கேட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து சந்தோஷமா இருக்கு. ஐ திங்க் விமலன் அண்ணன் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமா, ஷார்க் டேங்க், ஷார்க் டேங்க் வந்து ஒரு பிச்சிங் ஈவெண்ட், அது நல்லா இருக்கும். நாங்க என்ன பண்ணுவோம்னா டீம் ஸ்கூட்டினைசர்ஸ் இன்னொன்னு சொல்ல வரேன், வி ஹாவ் அ திங் கால்ட் சேல்ஸ் பிரசன்டேஷன் ஆர் பிசினஸ் பிரசன்டேஷன். ஸோ அதுல வந்து வி ஹாவ் லைக் வி ஆர் ஸ்டார்டிங் அப் அ கம்பெனி வித் சேல்ஸ் ஏடிவி. ஸோ அதுக்கு வந்து நான் ஷார்க் டேங்க் நிறைய பார்ப்பேன் அந்த சேல்ஸ் பிரசன்டேஷன் ப்ரெசென்ட் பண்றதுக்கு. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஷார்க் டேங்க்ல வந்து இது ஒரு ஆஸ்திரேலியன் ஷோ, பீப்புள்லாம் வந்து எப்படி பிச் பண்ணணும், தேல் கம் வித் கிரேசி ஐடியாஸ் ஆல்சோ. அவங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனிஸை பிச் பண்ணி தேல் ரைஸ் ஃபண்ட் ஃப்ரம் ஒரு 5 to 6 இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து நிறைய க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்க, இது எப்படி அது எப்படி, உங்கள் சேல்ஸ் எப்படி இருக்கு, இதுக்கான பிளான் வச்சிருக்கீங்களா இல்லையா, அடுத்து எப்படி டெவலப் பண்ண போறீங்க, இவங்க இந்த பிஸ்னஸ் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ இன்கேஸ் அந்த அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். ஐ மீன் ஒரு டிப்பிக்கல் பிச்சிங் ஈவெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேண்ணா, தேங்க்ஸ். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஃபைனல் ஃபைனல் நோட் டு திஸ் மீட்டிங், இந்த மீட்டிங்க்கு நீங்க ஃபைனலா என்ன ஏதாவது சொல்லணும்னா வந்துருங்க உங்களுக்கு. இது மீட்டிங்லாம் கிடையாது, சும்மா ஒரு செஷன், இன்டராக்டிவ் செஷனா இருக்குன்னு நினைச்சேன். அது இல்ல, நிறைய பேர் லைக் பெருசா இன்டராக்ட் பண்ண மாதிரி தெரியல. மேபி காலேஜ்ல இருந்தா நிறைய நல்லா பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த செஷன் எதுக்கு வந்தேன்னா சில விஷயம் எனக்கு தெரியல. செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கும் போது நிறைய விஷயம் எனக்கு தெரியல. பட் ஆனா ஜூனியர்ஸ் வந்து அது தெரிஞ்சா இன்னும் அடுத்த ஸ்டெப்க்கு வேமா போவாங்களேன்னு சொல்லி கடந்த கால செஷன் எடுத்தேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு நிறைய ஜூனியர்ஸ் வந்து இது இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சனால அடுத்த செகண்ட் தேர்ட் இயர் அப்ப நீங்க ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த அட்டன் பண்ண 40 பேரா இருக்கீங்க, ஓகே 25 மெம்பர்ஸ் இருக்காங்க. இல்ல ஸ்டார்டிங்ல 45 ல இருந்தாங்க நினைக்கிறேன், அப்பதான் எண்ட் ஆஃப் தி டைம் சொல்லி போயிட்டாங்க போல. ஓகே, அந்த 25 மெம்பர்ஸ்ல ஒருத்தராச்சே ஒரு $1 billion கம்பெனி ஆரம்பிச்சா எனக்கு சந்தோஷம் தான், கண்டிப்பா ஆரம்பிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பிபிடி எல்லாம் போட்டு பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. ஐ திங்க் இதுக்கப்புறம் நிறைய பேத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் கத்துப்போம்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் ஃபார் த செஷன் அட்டெண்டிங் திஸ்னா. வைஸ் கிளப்ல இருந்து நாங்க கூப்பிட்டு இந்த இதுக்கு பண்ணதுக்கு ரொம்ப வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இனிமே நீங்க எங்களை கைட் பண்ணுவீங்கன்னு நம்ம நம்புறோம். நீங்க எங்க கூட வந்து டிராவல் பண்ணணும்னா ஐ திங்க் உங்க லிங்க்டின் ஐடிய வந்து சாட் பாக்ஸ்ல கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, நான் இன்னொன்று சொல்ல மாறேன். ஓகே, நீங்க வந்து நான் கம்பெனி ஜாயின் பண்ணும்போது மொத்தம் 6 மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ரெக்ரூட் பண்ணியிருந்தாங்க. வேரியஸ் காலேஜஸ்ல பிஹெச்சில ஒருத்தன், தியாகராஜர்ல ஒருத்தன், அப்படின்னு செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த 6 பேர் பார்க்கும்போது நான் தூசு மாதிரி இருந்தேன் அங்கே போனதுக்கப்புறம். தே சீயிங் தோஸ் டேலண்ட் அண்ட் தேர் அச்சீவ்மெண்ட்ஸ். ஒருத்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பொண்ணு நான் சொல்லணும், ஷி ஹாஸ் ஒன் லைக் 7 ஹேக்கத்தான்ஸ், ஃப்ரீயா யூரோப்லாம் டூர்லாம் போயிருக்காங்க. தே ஷி ஹாஸ் ரிசீவ்ட் அவார்ட் ஃப்ரம் யூரோப்பியன் யூனியன். இன்னொரு பையன் 3 பேரண்ட் வச்சிருந்தான். ஸோ 4th பேரண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் ஃபைனல் ப்ராஜெக்ட்ல. ஸோ வெளியில வந்து காம்படிஷன் இன்டென்சிவா இருக்கு. நம்ம இப்போ நம்ம காலேஜ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட நம்ம நல்லா கவுன்சிலிங்னு நினைச்சிடாதீங்க.
வெளியில காம்படிஷன் வேற லெவல்ல இருக்கு. ஸோ அந்த அதுக்கேத்த மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நான் ஷூர் அண்ணாவோட லிங்க்டின் ஐடியா சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். ஸோ அண்ணாவை காண்டாக்ட் பண்ணா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் இந்த விஷயத்துக்கான லிங்கை வந்து நாங்க இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இதை யூடியூப் சேனல் வைஸ் சர்வீஸ் கிளப் ஆஃப் ஜிசிடி யூத் யூடியூப் சேனல்ல போடுவோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லாட்டி ஹாஃப் ஆயிரு இந்த மீட்டிங் இந்த செஷனை ஜாயின் பண்ணவங்க யாரா இருந்தாலும் நீங்க வந்து நம்ம கிளப்போட அபிஷியல் சைட்ஸ்ல போய் பாத்துக்கலாம். யூடியூப்ல வந்து வீடியோ அவைலபிளா இருக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம கிளப்போட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல எல்லாத்தையுமே வந்து நெக்ஸ்ட் வர செஷனுக்கும் வந்து நாங்க அப்டேட்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்போம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா ஜூனியர்ஸ் அண்ட் யாராவது வந்து இந்த மாதிரி எங்கிட்ட கேட்டிருந்தாங்க என்டர்பிரினர்ஷிப் அண்ட் பேட்டர்ன்ஸை பத்தி வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் ஆகாஷ் அண்ணாவை பார்த்தவொடனே வந்து ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி உங்க ஸ்கூட்னைசர்ஸ் பத்தி ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். திடீர்னு வந்து அவரு இல்லப்பா இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம காலேஜுக்கு தான் தேவைங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. என்டர்பிரினர்ஷிப் நான் சொல்றேன்னு உடனே பேட்டர்ன்ஸும் பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டேன். இது வந்து எனக்கு ஒரு ஜூனியரா ஒரு ஃபர்ஸ்ட் இயர் பையன் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் தான். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நம்ம சீனியர்ஸ் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் எங்க வைஸ் சர்வீஸ் கிளப் ஆஃப் ஜிசிடி யூத்தோட அஃபிஷியல் பிளாட்ஃபார்ம்ஸ் இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும் லிங்க்டினா இருக்கட்டும் அதுலலாம் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ எங்க மெயில் ஐடிக்கும் கூட நீங்க வந்து மெயில் பண்ணலாம். பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சீனியர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ ரெஃபரன்ஸ் பர்சன் ரிசோர்ஸ் பர்சன்ஸ் நாங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இன்டராக்டிவ் செஷன் வந்து கண்டிப்பா வைப்போம் வைக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. டெக் டெவலப்பர்ஸ் ஜிசிடி கம்யூனிட்டி ஜிசிடில பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதுலயும் கான்டாக்ட்ல இருங்க. டெலிகிராம் லிங்க் வந்து அதுலயே இருக்கு, நீங்க டெலிகிராம்லயும் எங்களை ஃபாலோ பண்றோம். அண்ட் ஆல்சோ வாய்ஸ் யூத் ஜிசிடி டாட் சோசியல் வெப்சைட்ல வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் தென் இப்போ நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இந்த டீம்ஸ் டெக்டாக் இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் அதுலயே நாங்க கொடுத்துருந்தோம். வெப்சைட் போய் பாருங்க, வெப்சைட்ல உங்களுக்கு எல்லா விஷயமும் அதுலயும் அவைலபிளா இருக்கும். ரொம்ப தேங்க்ஸ் ஆகாஷ் பவானண்ணா. ஐ திங்க் நீங்க இப்பவே ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து போயிட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். இனிமே நீங்க வந்து மேலும் மேலும் வந்து எங்க ஜூனியர்ஸ்க்கான எங்களை எல்லாம் வந்து ஒரு இதுல வந்து பாத்துக்கணும் ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கீங்கன்னு நான் நம்புறேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ் தான். அவைலபிள் எனி டைம். ஓகேண்ணா, ஜூனியர்ஸ்க்கு ஏதாவது கடைசி ஏதாவது சொல்லணும். எத்தனை டைம் தான் சொல்றேன். ஓகே ஓகே, நிறைய பண்ணுங்க, வர்க் பண்ணுங்க. பை பை. ஓகே மீனா, பை. ஐ திங்க் வி கேன் எண்ட் தி மீட்டிங் நவ. தேங்க்ஸ் ஃபார் எவ்ரிவன் ஹூ ஜாயின்ட் நவ.